வணக்கம். இண்டிபெண்டன்ஸ் டே விஷஸ் டு ஆல் ஃபெலோ இந்தியன்ஸ். சுதந்திர தின நாள் வாழ்த்துக்கள். இன்றைய நிகழ்ச்சி வெங்கடேஷ் ராமகிருஷ்ணன் மெட்ராஸ் த்ரூ இண்டிபெண்டன்ஸ் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார். ஹி இஸ் எ வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்பீக்கர். அவரோட பேச்சு திறன் நம்ம ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பொன்னியின் செல்வன் குரூப்ல பார்த்தோம். அதற்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய இசை விருந்து உங்களுக்கு. ஸ்ரீராம் அண்ட் ஹரிணி ஒரு பாடலை உங்களுக்கு இசைக்க இருக்கிறாங்க. ஸ்ரீராம் ஹரிணி, நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஸ்ரீராம் ஹரிணி, ரொம்ப நல்லா பண்ணீங்க, தேங்க்யூ. வெங்கடேஷ் ராமகிருஷ்ணன் இஸ் அ நாவலிஸ்ட், ஹிஸ்டாரியன் அண்ட் அ காலம்னிஸ்ட். ஹி இஸ் அ பைலிங்குவல் ஆத்தர். வெங்கடேஷ் ரைட்ஸ் இன் போத் லாங்குவேஜஸ், தமிழ் அண்ட் இங்கிலீஷ். ஆஃப் த த்ரீ ஹிஸ்டாரிக் நாவல்ஸ் ஹி ஹஸ் ரிட்டன் இன் தமிழ், காவிரி மைந்தன், த சன் ஆஃப் காவிரி. இட்ஸ் அ சீக்வல் டு ஒன் ஆஃப் கிரேட்டஸ்ட் நாவல்ஸ் எவர் ரிட்டன், by Kalki, which is Ponniyin Selvan. Gods, Kings and Slaves. The Siege of Madurai was published by Hachette. It's Venkatesh's first novel in English. It is about Malik Kafur's invasion of South India. It remained as Amazon's bestseller list for a considerable period of time. And the best-selling author Amish Tripathi reviewed it and said, it made me laugh, it made me cry, and it left me disturbed. What a powerful statement, sir. Venkatesh found a metamorphosis in life after the social media revolution. He found his skills in crowdsourcing and getting together people of similar interests onto one platform. The testimony is two groups he started in Madras, Local History Group, and the Ponniyin Selvan Group, which almost more than 20,000 members. Identifying local history as a poor cousin of the textbook history, Venkatesh restored it to crowdsourcing information on lesser known places. His first experiment was on the river Kuvam, and people were surprised to find what considerable history Kuvam had rather than just a drainage ditch in Madras. The Kuvam's cultural mapping project that initiated was a volunteer effect with Facebook as a focal point, generating an overwhelming interest in the river's culture and threw up a lot of historic surprises. His TED talk on Kuvam was well received. Venkatesh also writes in the weekly column in DT newspaper on interesting tales from Madras in the decade of the 40s. He won the Vedavalli Memorial Award for the Heritage Enthusiast last year from the TAG Foundation. He is working on second English novel set during the Civil War between Aurangzeb and Dara Shikoh.
மதராசுக்கு ஒரு சரித்திரம் படைத்து வரலாற்றில் தடம் பதித்து கூவத்தையும் கவிதையாக்கும் சரித்திர சித்தர் நம்மிடையே வித்திட வருகின்றார் இணைய திண்ணைக்கு. நன்றி வெங்கடேஷ். Thank you for coming to Iniya Thinnai. We welcome to Iniya Thinnai and happy Independence Day to you. Vanakkam sir. Vanakkam Gomathi, solunga. Nandri, romba vandhadhukku enga kooda pesi. Sundara dina vaazhthukal ellarkum. Happy Independence Day. Madras vandhu oru 400 varsham old town. It's a colonial town. Vellakara vandhu aarambichathu dhaan. What was just a small beach land became this prosperous megapolis. ஒரு பெரிய மாநகரமாக வளர்ந்தது பிரிட்டிஷோட முயற்சியால் தான். ஒரு காலத்தில் கோல்கொண்டா அரசர் வந்து மெட்ராஸை திருப்பி கொடுங்கன்னு சொல்கிறப்ப மனுக்கின்னு ஒரு இட்டாலியன் அவர் வந்து டாக்டர் இங்கே இருந்தார் மெட்ராஸில், அவர் தூது அனுப்புகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நாங்கள் வேறு இடத்துல போய் ஆரம்பிச்சுக்கிறோம். இவர் சொல்லுவோம், அவர் வீடுக்கு வாடகை ஏற்றினா நம்ம காலி பண்ணிட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போகிறோம். அதே மாதிரி சொல்கிறாங்க, இவர் ஸோ கான்ஃபிடென்ட் தட் தே குட் ரெப்ளிகேட் the same prosperity elsewhere. அந்த மாதிரி ஒரு நகரத்தில் எப்படி வெள்ளக்காரன்ட்ட நம்ம வந்து ஒரு லாயல்ட்டி ஒரு ஃபியாலிட்டி இருக்கும்னு நம்ம நினச்சி பார்க்கலாம். அவங்களால தான் எல்லாருமே உள்ளே வந்தோம். இந்த மீன் பிடிக்கிறவனை தவிர யாருமே மெட்ராஸில் கிடையாது. நம்ம வந்தோம்னாட்டி தாத்தா வந்தார், நட்டி கொழு தாத்தா வந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஊரில் எப்படி நம்ம ஒரு லாயலாக இருப்போம், அவனால தான் நம்ம பிழைக்கிறோங்கிறப்ப ஒரு லாயலாக இருந்திருப்போம். அந்த கல்ச்சர் எப்படி சடனாக மாறி ஒரு விடுதலைக்காக ஒரு செல்ஃப் டிட்டர்மினேஷனுக்காக எப்படி போராடினாங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஹிஸ்ட்ரி. இன்னைக்கு கூட நீங்கள் இந்தியன் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா யூ வில் ஃபைண்ட் ஒரு 1857 ஒரு சத்தமே இருந்திருக்காரு மெட்ராஸில். நார்த் இந்தியா அப்படியே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கப்போ மெட்ராஸில் சத்தமே இருந்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயம். ஆனால் இதில் என்ன, நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப மெட்ராஸில் ஒன்று இருக்காது. ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு பிரமாதமாக இருந்துச்சு. புலித்தேவன் வாஸ் 100 years பிஃபோர் சிப்பாய் மியூட்டினி ஆஃப் 1857 இருந்தார். கட்டபொம்மன் 1800, வருதுபாண்டியன் 1802 1810 உங்களுக்கு வெள்ளூர் மியூட்டினி. ஸோ 1857 நார்த் இந்தியாவில் ஆரம்பிச்சது. ஆனால் மெட்ராஸில் எல்லாத்துக்குமே ஒரு அமைதியாக இருந்தது ஒரு ஒரு அபிப்பிராயம் உண்டு. மெட்ராஸ் டாட் கோஆப்ரேட் இந்த இண்டிபெண்டன்ஸ் மூமெண்ட்டில். ஸோ இது எல்லாருக்குமே ஒரு ஒரு உறுத்தலாகவே இருக்கும். மெட்ராஸ் வந்து வெள்ளக்காரனுக்கே சப்போர்ட் பண்ணிச்சு, வேறு யாருக்கும் ஒரு போராடலைன்னு. ஸோ இதை பற்றி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். மெட்ராஸில் என்னெல்லாம் நடந்திருக்கு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்க்கலாம்னு தோன்றப்ப தான் எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுருக்கோம்னு தெரியுது. அதை ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்தா வி வில் அண்டர்ஸ்டாண்ட் மெட்ராஸ் பிக் ரோல் இன் இண்டிபெண்டன்ஸ் ஸ்ட்ரகல் நினைச்சோம். தட் இஸ் அ டாபிக் தட் ஸ்ரீ அண்ட் ஐ அக்ரீட் ஆன் திஸ். சரியா, லெட்ஸ் கோ டு தி ப்ரெசன்டேஷன். சுதந்திர போராட்டத்தில் மதராஸ், மதராஸ் தான் தமிழ்ல எழுதுவாங்க அந்த காலத்தில், இந்த இஸ் தான் வரும். நவ் இட்ஸ் பிகம் சென்னை. ஸோ திஸ் இஸ் த டாபிக், ஹவு டிட் மெட்ராஸ் பிஹேவ் டியூரிங் த ஃப்ரீடம் ஃபைட் அண்ட் வாட் வாஸ் இட்ஸ் இம்பாக்ட். மெட்ராஸ் இஸ் அ கலோனியல் சிட்டி. Its prosperity was determined by the British. The British chose to convert or a beach land, or a 3 square kilometer, கூவத்துக்கு அப்ப பேர் வைக்கல. இன்னும் மெட்ராஸ்ல ரொம்ப மாற்றங்கள் பண்ணாங்க. ஆறுகள் மாறுச்சு, லேக் மாறுச்சு, மலைகளை இப்ப MMC நேரத்தில் ஒரு ஹாக்ஸ் ஹில் பன்றி மலை ஒரு மலை இருந்துச்சு. மலை அந்த வெள்ளக்காரங்க அவ்வளவு சேஞ்ச் பண்ணி, டோபோகிராஃபியை சேஞ்ச் பண்ணி, ஹிஸ்டரியை சேஞ்ச் பண்ணாங்க. The city was like a magnet for migrants. They thronged the city, South India full ah vandanga, throughout the world la vandanga. Many points of the history la the richest person in the city was an Armenian or a Jew from Israel or a Jew from Jordan or Syria and or Christian. Avanga they would have been the richest person, the most prosperous person in this city. And the maari or secure future kaga, why does a migrant go from place to place? For a better future for his children, for better prosperity and better safety. Madras was offering everything on a platter to the migrant. In the migrant wave vandu nariya times pathina Madras la vandu or 10 varshathula population double aagum. Adha or demographer's delight. Eppadi or 10 lakh 20 lakh aagudhu paathona avlo or attraction. It doesn't grow by birth of babies, it grows by coming of migrants. In reciprocation, Madras would be more grateful than rest of the country. Matha naadi matha Bharat desathula matha enga endadoda ஒரு நன்றியோடு இருந்தது மெட்ராஸ் தான் வெள்ளக்காரனுக்கு. 1857 மியூட்டினியில் இது வந்து ஒரு மெட்ராஸ் ஃபுசிலியர்ஸ்னு இது வித் ப்ளூ கேப்ஸ், இவங்க தான் அலகாபாத் லக்னோவை அடக்குனாங்க. மெட்ராஸ் கடலூர் வாஸ் ஆக்சுவலி த ஆரிஜின் ஆஃப் இந்தியன் ஆர்மி. மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டை லாரன்ஸும் கிளைவும் ஆரம்பிச்சது தான் இந்தியன் ஆர்மியாக வந்தது. நாட் ஓன்லி இந்தியன் ஆர்மி, ஆர்மி ஆஃப் பாகிஸ்தான் ஆர்மி ஆஃப் பங்களாதேஷ் ஆல்சோ ஹவ் ஒரிஜினேட்டட். த ஆர்மி ஆஃப் த்ரீ கண்ட்ரீஸ் ஸ்டார்டட் இன் ஃபோர்ட் டேவிட் இன் கடலூர்.
ஸோ இந்த மெட்ராஸ் சிப்பாய்ஸ் வந்து ரொம்பவே நம்பினாங்க பிரிட்டிஷ். டூரிங் தி 1857 மியூட்டினி, சிப்பாய்ஸ் ஃப்ரம் மெட்ராஸ் லெட் த அசால்ட் ஆஃப் த மியூட்டினியர்ஸ் அண்ட் த முகல்ஸ். முகலாய சாம்ராஜ்யம் சாஞ்சதுக்கு மெட்ராஸ் வந்து போன சிப்பாய்களுக்கு தெலுங்காசன் சொல்லுவாங்க அப்போ, அவங்கள ஆர் வெரி மச் ரெஸ்பான்சிபிள். மெட்ராஸ் ரொம்ப நன்றியோடு இருந்தது. ராயல்டி வாஸ் வெல்கம் டியர். எப்படின்னா ஸ்டாச்சுஸ் வைக்கிறதுனா அவ்வளோ ஒரு ஆனந்தமா. மெட்ராஸ்ல இருக்க எல்லா ராஜா ராணி ஸ்டாச்சுவுமே இந்தியன்ஸ் வச்சது தான். எக்ஸப்ட் அந்த மன்ரோ ஸ்டாச்சுலாம் பார்த்தீங்கன்னா மணி வாஸ் கலெக்டட் ஃப்ரம் அதர் பீப்புள், பட் இதெல்லாம் இண்டிவிஜுவல் டோனர்ஸ் ஹூ வாண்டட் டு கீப் த ஸ்டாச்சு ஆஃப் தியர் கிங்ஸ். ஒரு பாயிண்ட்ல மெட்ராஸ் வந்து ஒரு சோழசேகர பாண்டியர் மாதிரி அவங்க ராஜாக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவர் வந்து ஒரு மெய்கிருத்தி எழுதுவார். எல்லஸ் மெட்ராஸோட கலெக்டர் வந்து தமிழ்ல ஒரு மெய்கிருத்தி எழுதுவாரு ஜார்ஜ் தேர்டுக்கு. மும்முடி சோழன் மாதிரி மூன்று நாடுகளுக்கு ராஜா அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவங்க ராஜாக்கள் அவங்க குடும்பத்துல எல்லாம் இங்க வந்தாங்கன்னா மெட்ராஸ்ல வந்தாங்கன்னா அப்படியே ஒரு பெரிய அரச பரம்பரையை வரவேற்கிற மாதிரி மெட்ராஸ் எப்பவுமே இதுவா இருக்கும். 1875 ஆல்பர்ட் எட்வர்ட் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ், விக்டோரியாவோட முதல் மகன், அவர் வந்து இந்தியாவில் வந்தார். அப்போதான் வந்து மெட்ராஸ் வாஸ் த ஃபர்ஸ்ட் பிளேஸ் இன் த வேர்ல்ட் டு பேன் எலிஃபென்ட் ஹண்டிங். அதை பேன் பண்ணதுக்கு அப்புறம் முதல்ல வந்து எலிஃபென்ட்டை சுட்டது இந்த இளவரசன் தான். மெட்ராஸ் ரேஸ் கிளப்ல அவர் ரேசஸ் ஆர் ஹேப்பனிங் ஃப்ரம் 1700. மெட்ராஸ் ரேஸ் கிளப்ல எட்வர்ட் இருக்க மாதிரி ஒரு பெயிண்டிங் அந்த காலத்தில். அந்த என்க்ளோசர் இருக்கு, நீங்க ராஜாக்கள்லாம் பார்க்கலாம். இது தெலுங்கு பாட்டு, அதெல்லாம் நான் தெரிஞ்ச அளவுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்றேன். சததமு புரோமையா சக்கரவர்த்தினி, இது வந்து ஒரு முக்கியமான பாடல். எப்படின்னா 1911 ஜார்ஜோட கார்னேஷன் தர்பார் நடக்குது டெல்லியில. அதுக்கு மெட்ராஸ்ல முத்தையால்பேட் சபா வந்து ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க. ராஜா சக்கரவர்த்தி சக்கரவர்த்தினியை பத்தி நீங்க ஒரு பாட்டு எழுதணும், கர்நாடிக் சாங்ல மியூசிக் போடணும்னு. அதை வின் பண்றவர் வந்து ராமநாதபுரம் பூச்சி சீனிவாச ஐயங்கார். இந்த பாட்டு எழுதுறாரு, தோடி ராகத்துல எழுதுறாரு. இதுல எப்படின்னா ராமர் லட்சுமணர் சீதையை வந்து அவர் கெஞ்சி கேட்டுக்குவார், நீங்க சக்கரவர்த்தி சக்கரவர்த்தினி நீங்க தான் காப்பாத்தணும்னு. அந்த அளவுக்கு ஒரு லாயல்ட்டி இருக்கு. கிருஷ்ணசாமி ஐயர் அந்த காலத்துல பெரிய பேட்ரியாட். எப்படின்னா ஆர்பத் நாட் ஸ்கேண்டல் நடந்து ஒரு பேங்க் கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்தியன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு இந்தியன் பேங்க் ஆரம்பிச்சார். இட் ஸ்டார்டட் எக்ஸாக்ட்லி ஆன் ஆகஸ்ட் 15th. இந்தியன் பேங்க் ஆரம்பிச்சு 1907 ஆரம்பிச்சாரு. அவ்வளவு பெரிய பேட்ரியாட். பட் பேட்ரியாட்டிசமோட இது மட்டும் அந்த காலத்துல மாறுது, டெஃபினேஷன் மட்டும் மாறுது. இஸ் எ பேட்ரியட் டு த கண்ட்ரி அண்ட் பெர்ஹாப்ஸ் எம்பரர் ஆல்சோ. அவர் வந்து லக்ஷ்மண் சூரிங்கிறவரை வச்சு ஜார்ஜ் தேவ சதகம் அப்படின்னு 100 பாட்டு எழுதி கொண்டு போறாரு. ராஜாவை பாக்குறது டெல்லி கொண்டு போறாரு. பட் ஹி இஸ் ஃபால் சிக் ஆன் த வே, ஹி இஸ் நாட் ஏபிள் டு மீட் த கிங். ஸோ ஒரு ஸ்பான்சர் ஒரு ஒரு கவிஞர்கிட்டயோ ஒரு இசையமைப்பாளர்கிட்டயோ கொடுக்கறதே ஜார்ஜை பத்தி ஒரு கவிதை எழுதுன்னு சொல்லிதான் கொடுக்குறாரு. அப்போ வந்து நமக்கு அந்த கேள்வி வருது, மெட்ராஸ்ல வந்து கவிதை மட்டும் தான் எழுதுவோமா, ஒரு சினிமாவில் வசனம் மட்டும்தான் எழுதணுமா, இந்த போராட்டத்தை பற்றி உண்மையை நம்ம சண்டை போடலையா? வாஸ் த ஃபைட் இன் மெட்ராஸ் ஒன்லி சிம்பாலிக்? ஃப்ரீடம் மூமெண்ட்ஸ் இன் மெட்ராஸ் அந்த கண்ட்ரி வாஸ் அஃப்ளேம், ரொம்ப லாக்லஸ்டர் தான் இருந்தது. மற்ற பிரசிடென்சி அதே மாதிரி சொன்ன மாதிரி தேவக்கோட்டையோ பீமாவரம்லாம் 1942 பத்தி எரிஞ்சப்ப மெட்ராஸ் பேசாமல் தான் இருந்தது. புலித்தேவன், கட்டபொம்மன், மருது பாண்டியர் எல்லாருமே பிரசிடென்சி, இந்த பிரசிடென்சியில் இருந்தவங்க தான். பட் கேபிட்டல் சிட்டி மட்டும் டிஃப்ரெண்டாக இருந்தது. இட் இஸ் ஆல்வேஸ் அசியூம் தட் த ப்ரொடெஸ்ட் இன் மெட்ராஸ் வாஸ் சிம்பாலிக். பாரதி எழுதின பாட்டோ கல்கி எழுதின கதைகளோ இந்த மாதிரி சிம்பாலிக்காவே நம்ம வெள்ளக்காரனோட போராடணுமோ இருந்தது. அண்ட் இட் ரைசஸ் எ வெரி இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், டிட் மெட்ராஸ் எவர் பிளே எ இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படின்னு ரோல் இன் செக்யூரிங் த ஃப்ரீடம் ஃபார் த நேஷன், ஆர் வாஸ் த ப்ரொடெஸ்ட் ஒன்லி லூக்வார்ம் அண்ட் சிம்பாலிக்? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது, நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன். ஆப்சன்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இஸ் நாட் எவிடன்ஸ் ஆஃப் ஆப்சன்ஸ். நம்மகிட்ட இப்ப அந்த எவிடன்ஸ் இல்லை, விஷயம் இல்லைங்கிறனால அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அஸ்ட்ராலஜி எடுத்துக்கிட்டீங்கனாலும் ப்ரூவ் இட் சயின்டிஃபிகலி, பட் பெர்ஹாப்ஸ் இட் மைட் ஒர்க். ஸோ ஆப்சன்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் ஆஸ் ஆஃப் டுடே இஸ் நாட் எவிடன்ஸ் ஆஃப் ஆப்சன்ஸ். வெரி புவர் ரெக்கார்ட்ஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் டு பிரிட்டிஷ் இங்கே இருக்கு. அண்ட் முக்கியமா நான் அப்சர்வ் பண்ணது வந்து லிங்குவிஸ்டிக் டிவிஷன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், கட்டபொம்மனோட மதர் டங் வந்து தெலுங்கு. அவர் வந்து இந்த மஞ்சள் அரைத்தாயா வானம் பொடிகள் ஊர் பொடிகள் பேசியிருக்க மாட்டேன்னு தான் என்னோட ஃபீலிங். அதெல்லாம் வந்து பின்னால் சினிமாக்காக கற்பனை பண்ணி எழுதப்பட்டது. அப்படி இருக்கப்போ அந்த தெலுங்கு அச்சீவ்மெண்ட்ஸ் கன்வெர்ட் இன்டு தமிழ்ங்கிற மாதிரி லாட் ஆஃப் தெலுங்கு, மெட்ராஸ் பிரசிடென்சியில் மெஜாரிட்டி தெலுங்கு இருந்த டைம் அது. தெலுங்குவோட தெலுங்கு பீப்புளோட அச்சீவ்மெண்ட்ஸ் வேர் நாட் லிஸ்டட், வில் சி அ லாட் ஆஃப் தென் இன் திஸ் பிரசன்டேஷன். என்னோட ஃபீலிங் வந்து ஹிஸ்ட்ரி கேன் பி வெரி வெரி பெட்டி. நீங்க ஜியாகிரபியை மாத்தவே முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மாத்தணும். ஹிஸ்டரியை மாத்தலாம், எப்படி மாத்தலாம்னா பேசாம இருந்தாலே மாத்திரலாம். ஒரு 10 ஒரு டாபிக் பத்தி நம்ம பேசலன்னு வச்சுக்கோங்களேன், நியூஸ் பேப்பர்ல எழுதலன்னா அந்த டாபிக் அப்படியே காணப்படும். தட் இஸ் வாட் ஹேப்பன்ஸ் வென் யூ டு இட் ஃபார் 100 இயர்ஸ் ஆர் 200 இயர்ஸ்.
The first evidence of resistance in Madras seems to have happened in 1857. 1857 la epdi nadandhukna Arkad Road palace arundhathu Shadi Mahal innum the building irukku avanga vandu first they were Kalas Mahal Chepauk la irundhanga the Chepauk la avanga kadan vaangnadhukka andha veeda vandu avanga vellakara eduthunga so adhanal indha edathila irundha appo dhaan Abhay Mahal kattin ponanga inge vandu lot of Indians particularly Muslims velila vandu poraadnadhaagum 1857 la you should also participate in the holy war அப்படி நம்ம கேட்டதாகவும் நமக்கு வந்து ரெக்கார்ட் இருக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட போலீஸ் வந்து உங்களை அடிச்சு விரட்டினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் இன்னைக்கு நமக்கு நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் இன் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் வாஸ் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் இனிஷியல் வாய்ஸஸ் ஆஃப் ஆர்கனைஸ்ட் ப்ரொடெஸ்ட் அகேன்ஸ்ட் கொலோனியலிசம். நிறைய பேருக்கு தெரியாது மெட்ராஸ் வாஸ் த ஆரிஜின் ஆஃப் த காங்கிரஸ். எப்படின்னா தியோசாபிக்கல் சொசைட்டியில ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அந்த கான்ஃபரன்ஸுக்கு வந்த 17 பேர் மயிலாப்பூர்ல இந்த அலையன்ஸ் பதிப்பகம் இருக்கு, அதான் லெஃப்ட்ல இருக்க பில்டிங், ஆட்டோ பேனர் இருக்க பில்டிங், அது பக்கத்துல விஸ்வ கமால் இப்ப பெரிய பிளாட் இருக்கு. அங்க வந்து திவான் பகதூர் ரங்கநாத ராவ் இருந்த ரகுநாத ராவ் வீட்டுல வந்து 17 பேர் அசம்பிள் பண்ணி நம்ம ஒரு பொலிட்டிக்கலா ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பேசப்பட்டு ஒரு 10 நாள் 17 நாள் கழிச்சு பம்பாயில காங்கிரஸ் ஆரம்பிக்கப்படுது. ஸோ மெட்ராஸோட ஃபர்ஸ்ட் காங்கிரஸோட முதல் ப்ரீ ஃபார்மேஷன் மீட்டிங்ஸ் ரெண்டுமே மெட்ராஸ்ல நடந்துச்சு, அடையாறுல ஒண்ணு, மயிலாப்பூர்ல ஒண்ணு. In the run to the independence movement, the Congress, varsha varsha, they'll have a conference. Almost 7 vaati, 8 vaati, Madras la Congress meet pannudhu. For example, Chetpet Lake, in the edathila, and Padagila meet pannudhu. Idhu eppadina, or parallel or social event nadakkum. Kalaila meeting irukkum, sangala vandhu Karnataka kacheri irukkum. Andha maadhiri irukkappa dhaan, the Chetpet meeting nadakkurappa dhaan, I think 1926-27 irukkum. Appa dhaan, the music academy aarambikkalam. Madras la pradhanama, Karnataka music la music academy aarambikkalam. அப்படின்னு நம்ம டிசைட் பண்றது வந்து ஒரு காங்கிரஸ் மீட்டிங்ல இந்த ஒன் ஆஃப் தீஸ் ஈவினிங்ஸ்ல. அண்ட் அஃப்கோர்ஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் ஹூ சேஞ்ச் த டைரக்ஷன் ஆஃப் ஃப்ரீடம் ஃபைட் வாஸ் காந்தி. காந்தி வாஸ் இம்பார்ட்டன்ட் காக் இன் த வீல் ஆன் த ஸ்ட்ரகிள் டு ஊஸ் த பிரிட்டிஷ். காந்தி வந்து 14 டைம்ஸ் மெட்ராஸ்க்கு வந்தார். ஃபர்ஸ்ட் டைம் வரப்போ வந்து கோட் சூட்ல வராரு. ஹி கம்ஸ் ஃப்ரம் சவுத் ஆப்பிரிக்கா, ஒரு பக்கிங்ஹாம்ங்கிற ஹோட்டல்ல தங்குறாரு. இட்ஸ் ஆல்மோஸ்ட் 3-star ஹோட்டல். ஒரு இந்தியன் வந்து ஒரு மாசம் சாப்பிடக்கூடிய அந்த வேல்யூ ஆஃப் த மணிக்கு ஒரு மீல் சாப்பிடுறாரு. காந்தி வந்து ஒரு வெல் ஒரு நியோ பிரிட்டிஷா இருந்தும் நியோ யூரோப்பியனா இருந்தும் ஒரு ஃபுல் சத்தியாகிரகியா இருந்தப்ப கூட ஒன்னே மட்டும் பண்ணாரு கணக்கு எழுதுவார். ஸோ அவர் மெட்ராஸ் அவர் எழுதுற கணக்கு வந்து ரொம்ப தெரியும். லாண்டரிக்கு துணி போட்டிருக்காரு, ரோட்ல வித்தக்காரனுக்கு வந்து காசு கொடுத்துருக்காரு, ஹிகின் பாத்தம்ல அந்த பில் இன்னும் இருக்கு, ஹிகின் பாத்தம்ல போய் புக் வாங்கியிருக்காரு, 17 ரூபாய்க்கு 18 ரூபாய்க்கு புக் வாங்கியிருக்காரு. ஸோ அவர் வந்து 14 விசிட்ஸ்ல வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். மெட்ராஸ்ல வந்து அவர் ஒரு வாட்டி ராஜாஜி வீட்டுல, ராஜாஜியோட வாடகை வீடு, இந்த சோழா ஹோட்டல் இருக்க இடத்துல அவர் வாடகை வீட்டுல இருந்தாரு ராஜாஜி. ராஜாஜி வீட்டுல தங்குறப்ப காலையில ஒரு 4:30 எந்திரிச்சு மத்தவங்க எல்லாம் எழுந்திரிக்கிறதுக்கு முன்னால அவருக்கு அப்படியே இந்த அட தூக்கத்துல ஒரு ஃபீலிங் வருது. நம்ம எதுக்கு வெள்ளக்காரத்துக்கு பயந்துட்டு இருக்கோம், நம்ம வந்து வி வில் ஜஸ்ட் ஸ்டாப் கோஆபரேட்டிங் வித் ஹிம், வை நாட் அ ஸ்ட்ரகிள் ஆஃப் ட்ரூத் சொல்லிட்டு ஹி ஆர்கனைசர் சத்தியாகிரகா. ஸோ சத்தியாகிரகாங்கிற வார்த்தையே அந்த கான்செப்டே காந்திக்கு மெட்ராஸ்ல தான் வந்துச்சு. அதே மாதிரி மெட்ராஸ் மதுரைக்கு போனப்பதான் ஹி வில் ஹாவ் தட் ஸ்மால் ட்ரெஸ். எல்லாரும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நேற்று உள்ள காந்தி ரூம்குள்ள போன காந்தி அடுத்த நாள் கால ஒரு இந்த ஹாஃப் நேக்கட் பக்கீர்னு சொல்லுவார்ல சர்ச்சில், அந்த மாதிரி பாதி ட்ரெஸ்ல வந்தாரு. இதுல முக்கியமான போட்டோகிராஃப் வந்து இதுல நீங்க பார்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் வந்து ஒன் ஆஃப் ஸ்டூட் அப்படி ஃபர்ஸ்ட் விசிட் 1896 வந்தப்ப, அப்போ வந்து ரொம்ப நேரம் 1.5 மணி நேரம் பேசுனாருன்னு ஹிண்டுல எழுதியிருப்பாங்க. பொறுமையா ஆடியன்ஸ் கேட்டாங்கன்னு எழுதியிருப்பாங்க. கீழே அந்த போர்னு போட்டிருக்கிறது காந்திஜி அந்த விசிட் டு காஸ்மோபாலிட்டன் கிளப். இன்னைக்கு வரைக்கும் இந்த காஸ்மோபாலிட்டன் கிளப் எக்ஸிஸ்ட் வித் அ வெரி குட் ட்ரெஸ் கோட். இன்னைக்கு கூட நீங்க காலர் இல்லாம சட்டை போட்டு உள்ள போக முடியாது, லைக் இன்னும் மெட்ராஸ் கிளப். ஸோ காந்தி சட்டை இல்லாம தான் உள்ள வரட்டுமா அப்படின்னு கேட்டாரு. தேவ் அலோடும் அண்ட் கேம் ஆக்சுவலி ஒரு காதி கதர்ல நுணுக்கப்பட்ட ஒரு மாலையை போடுறாங்க. ஸோ காந்தி வாஸ் த ஒன்லி பர்சன் டு புரோக்கன் த ட்ரெஸ் கோட் ஆஃப் காஸ்மோபாலிட்டன் கிளப். அதுக்கு வந்து அவர் பெரிய ஆயில் பெயிண்டிங் ஒரு பஸ்டும் காந்தி கேம்பியருங்கிறதுக்கு பெருமையா இன்னைக்கு வச்சிருக்காங்க. இந்த டாப் ரைட்ல இருக்க நிக்கிறது ஜிஏ நடேசன். நடேசன் தான் காந்தியோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு இந்தியாவில். அவர் வந்து இந்த பென் ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க அந்த காலத்தில், பிஃபோர் த நெட் கேம், அந்த மாதிரி ஹி வாஸ் த ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் ஆஃப் இது. அவர் தான் இந்தியன் ரிவ்யூ பிளஸ் நடேசன் ஹவுஸ் ஆஃப் புக்ஸ் வச்சிருப்பாரு. நடேசன் வந்து காந்தி முதல் வாட்டி தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்ல தங்கினப்போ 1816 வந்து தங்கினப்போ நடேசன் வீட்டில் தான் தங்கினாரு. அப்புறம் நடேசன் வந்து நாகேஸ்வரா பார்க் லஸ்ல வந்துடுறாரு. மங்கள விலாஸ் தியாகபூமி படம் ஃபுல்லா அங்கதான் ஷார்ட் இட்டு. நடேசன் வந்து ரொம்ப இந்தியாவில ஒரு ரெண்டு தலைமுறைகளுக்கு நேஷனலிசம் எப்படின்னு தெரிஞ்சதே நடேசனோட புக்ஸ்ல தான். 1000 புக்கு மேல பப்ளிஷ் பண்ணாரு. அதுல 400 புக்கு வந்து நாலனா புக்ஸ்,
அந்த காலத்துல ரொம்ப சீப் எடிஷன் ஆஃப் பயோகிராபிஸ் பகவத்கீதா எல்லாமே போடுவாரு. இந்திரா காந்தி பின்னால சொல்லுவாங்க, ஆனந்த் பவன்ல நான் சின்ன வயசுல படிச்ச முதல் புத்தகம் ஜே நடேசனோட புக்ஸ் சொல்லுவாங்க. சோ நடேசனும் காந்தியும் தேர் டிஃபரண்ட், தேர் தே கோயிங் ஆன் டிஃபரண்ட் பாத். நடேசன் வந்து ரொம்ப மாடரேட், நெகோசியேட் பண்ணணும், வி ஷுட் டாக் வித் த ரூலர், வெள்ளக்காரனோட பேசணும், வி ஷுட் நாட் பே வே ஃபார் வயலன்ஸ் அப்படிம்பாரு. காந்தியும் நான் வயலன்ஸ் சொன்னாலும் பட் காந்தி வாஸ் அன் ஹரி, அதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. லேட்டர் மீட்டிங்ஸ் எல்லாம் காந்தி வந்து நடேசனை சந்திச்சதா நம்மளுக்கு ரெக்கார்டே கிடையாது. நடேசனோட இந்தியன் ரிவ்யூ வாஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எப்படின்னா 1910 காந்தியை பத்தி ஒரு புக்கு மெட்ராஸ் கவர்னர் ஆம்டில், லார்ட் ஆம்டில் வந்து இன்ட்ரோடக்ஷன், ஒரு மெட்ராஸ் கவர்னர் வெள்ளக்காரன் காந்தியோட புக்கு எழுதிப்பாரு. சோ அலி நடேசன் பின்னால் கலந்து கடைசியில வந்து உடம்பு சரியில்லாம போந்திருப்பா எடுத்திருப்பாரு. 1947 இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் காந்தி ஒரு லெட்டர் எழுதுவாரு, ஹூ ஆஸ்க் யூ டு பி சிக், யூ ஆர் நா, ஹூ இஸ் ஓல்டர், யூ ஆர் மீ அப்படிம்பாரு. ஆனா ஃபேட் வில் ஹேவ் இட்ஸ் ஓன் வே, காந்தி வில் கோ ஃபர்ஸ்ட் அண்ட் நடேசன் வில் கோ லேட்டர். காந்தியோட முக்கியமான மீட்டிங் பீச்ல நடந்தது. அதுல வந்து ஒரு 200,000 பேர் தேக்கம் 1930s ஒரு மீட்டிங்ல. அதுல வந்து முக்கியமா பார்க்கணும்னா பிரிட்டிஷ் வந்து எதிர்பார்க்கல, மெட்ராஸ்ல 200,000 பேர் காந்திக்காக சேருவான்னு எதிர்பார்க்கல, காந்தி எதிர்பார்க்கல தனக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு. அதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ண மக்களாலையும் அது எதிர்பார்க்கல. 200,000 பேர் வந்தாலும் காந்தியால ஸ்டேஜுக்கே போக முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் கூட்டிட்டு போய் 7 minutes பேசிட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க சேஃப்டி இல்லைன்னு. அன்னைக்கு இந்த மெட்ராஸ்ல இருக்க நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு திருட்டு இதெல்லாம் நடந்திருக்கும். ஒரு ஜட்ஜோட டாக்டர் வந்து அது பேர் தனலட்சுமி என்னவோ அது பேரு, அதோட ஒட்டியான தங்க ஒட்டியானு காணா போயிருக்கும், நிறைய அந்த மாதிரி இருக்கும், பிக் பாக்கெட் நிறைய இருக்கும். ஒரு மெட்ராஸ்ல பெருசா சேர்ந்த க்ரௌட் ஃபர்ஸ்ட் 200,000 பேர் சேர்ந்தது காந்தியோட 1930s மீட்டிங் தான். இன்னொரு இது வந்து நாங்க ஸ்கெச் தான் வரோம், பிகாஸ் வாஸ் நோ போட்டோகிராஃப். கண்ணப்பர் வாசக சாலைன்னு ராயபுரத்துல, அங்க போனா கீழே வந்து 1000 பேர் இருக்காங்க, காந்தியால மேல ஏற முடியல. ஒரு சேர்ல காந்தி உட்கார வச்சு 4 கயிறு கட்டி 4 பேர் தூக்கிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து எல்லாருக்கும் பேசியிருக்காரு. இது வந்து காந்தியோட சன்னும் ராஜாஜியோட டாட்டரும். காந்தி வந்து அவரோட ஃபேவரட் சன் தேவதாஸ் காந்திய ஹி வில் சென்ட் ஹிம் டு மெட்ராஸ் டு பி எ ஹிந்தி பிரச்சாரக். காந்தி வந்து ரொம்ப பேர் சொல்லுவாங்க தமிழ் கத்தினாரு, தமிழ் தான் தேசிய மொழியா இருக்கும்னு சொல்லுவாங்க, நல்ல கதை. காந்தி வாஸ் அ வெரி ஸ்ட்ராங் சப்போர்ட்டர் ஆஃப் ஹிந்தி, கடைசி வரைக்கும் ஹி வாஸ் ஸ்ட்ராங் சப்போர்ட்டர். ஹி தாட் ஹிந்தி வாஸ் த ஒன்லி திங் தட் குட் இன்டிகிரேட் த கண்ட்ரி. ஸோ ஒரு பையனை வந்து ஹிந்தி பிரச்சாரம் ஹிந்தி சொல்லி கொடுக்குற பையனா மெட்ராஸ் அனுப்புற தேவதாஸ் காந்தி. தேவதாஸ் காந்தி ஃபால்ஸ் இன் லவ் வித் லக்ஷ்மி, ஹூ இஸ் சீர ராஜகோபாலாச்சாரியோட டாட்டர். இதுல முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு பேருக்கும் பூனால கல்யாணம் நடக்குது. முதல்ல காந்தி ஒரு கண்டிஷன் போட்டுரு, 2 வருஷம் நீங்க பேசாம இருக்கணும், ஏக் துஜே கல்யாணம் மாதிரி 2 வருஷம் நீங்க பேசாம இருக்கணும், பேசாம இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் காதல் இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. சோ பூனால கல்யாணம் பண்ண ஒத்துக்கிறாங்க 2 வருஷம் கழிச்சு. சோ கல்யாணத்தை பத்தி அழகா எழுதிட்டு கல்கி எழுதிப்பாரு. காலங்காத்தால காந்திக்கு தெரியுமா, நமக்கு இன்னைக்கு தெரியாது, காலையில காந்தி இந்த பூஜை பண்ற பூசாரி சொல்லிடுவாரு, ராஜகோபாலாச்சாரி பொண்ணு வந்து பிராமின் உயர் ஜாதி, காந்தியோட பையன் வந்து வைசியன் அதனால கீழ் ஜாதி, அதனால பையனுக்கு காலையில பூடல் போடணும்னு சொல்லிடுவாரு. இதுல கல்கி ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. சோ காலையில 8 மணிக்கு ஒரு கூடல் போட்டதா 12 மணிக்கு கல்யாணம் நடந்தது. காந்திக்கு தெரிஞ்சது அலோவ் பண்ணாரா தெரியாம விட்டாரான்னு யாருக்கும் தெரியாது, பட் திஸ் இஸ் அ ஃபேக்ட் தட் ஹேப்பன்ட். காந்தி கடைசியா கேவ் அப் ஆன் மெட்ராஸ், தட் இஸ் அ ஃபேக்ட். ஒரு பெரிய ஆரம்ப காலத்துல ரொம்ப அடிக்கடி வருஷத்துக்கு 4 வாட்டி வந்திருந்தவர், ஒரு 10 வருஷத்துக்கு 4 வாட்டி வந்திருந்தவர்கள் கடைசியில ஒரு 1936 வராரு, அதுக்கப்புறம் 1946 தான் வராரு. ஒரு 10 இயர்ஸ்ல 2 டைம்ஸ் தான் வராரு, 2 வாட்டி வரப்ப 36 வரப்ப ஹரிஜன் விசிட் வராரு, எக்ஸோட பொலிட்டிக்கல் விசிட். 46 வரப்ப இந்தி பிரச்சார சபாவோட சில்வர் ஜூப்ளிக்கா வராரு, 2 வாட்டி பெருசா அரசியல் பேசல. சோ இன் அ வே ஹி ஹட் கிவன் அப் ஆன் தோஸ் பிக் மூமெண்ட்ஸ் ஆர் ஹேப்பனிங், ஹி ஹட் கிவன் அப் ஆன் மெட்ராஸ். காந்திக்கு மெட்ராஸ்க்கு ஒரு பெரிய தொடர்பு, 1928 பாரதியார் கவிதைகள் பேன் பண்றாங்க வெள்ளக்காரங்க, பேன் பண்ண உடனே ராஜாஜி டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறாரு. அதை வந்து யங் இண்டியா காந்தி எடிட் பண்ண மேகசைன்ல 17 பாடல்களை 4 இஷ்யூல பப்ளிஷ் பண்றாரு. சோ காந்தி ஹேட் அ வெரி பிக் அஃபினிட்டி டு மெட்ராஸ், மெட்ராஸோட போயிட்ரி இது பெரிய இது எழுதியிருப்பாரு பாரதியாரோட. இது வந்து பாரதியார் போயம்ஸ் ஐ திங்க் தி பேன் ரிமூவ் பண்ற வரைக்கும் காந்தி கெப்ட் பப்ளிஷிங் தி சாங்ஸ் அகைன் அண்ட் அகைன். மெட்ராஸ் நடந்த சில மூவ்மெண்ட்ஸ் பார்ப்போம். The earliest movement was Home Rule, Annie Besant. Annie Besant, she was Irish. Madras was settled in Madras. First of all, they were communists and they were the first office. How did they say the Paddle Petras? They were the Paddle Petras. Bernard Shaw was an actress. He didn't have an actress. He didn't have an actress. He didn't have an actress. Annie Besant was a kid.
Bernard Shaw will call her an actress. Bharatiyar will write an English book about this woman cursing her. The fox with the golden tail. அவளுக்கு வந்து ஹேர் வந்து இதுவா இருக்கும், பிளாண்டா இருக்கும். அதுக்காக the fox with the golden tail-னு சுப்பிரமணிய பாரதி எழுதின ஒரு நாலஞ்சு மூணு நாலு இங்கிலீஷ் புக்ல இது ஒண்ணு. அவ வந்து ஒரு ஒரு பையனோட இந்த மதர் அப்படின்னு சொல்லுவா, ஸ்பிரிச்சுவல் மதர்னு சொல்லி ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியை பத்தி ஒரு கேஸ் நடத்துறத நக்கல் அடிச்சு ஒரு புக் எழுதியிருப்பாரு பாரதியார். இது பின்னால பப்ளிஷ் ஆயிடுச்சு. பட் அந்த டைம்ல பாரதியாரோட இது ரொம்ப ஃபேமஸ் அது. இன்னைக்கு பெசன்ட் இஸ் ரிமம்பர்ட், தோஸ் ஷி ஷுட் நாட் பி ரிமம்பர்ட் பை த நேம் பெசன்ட். த பெசன்ட் இஸ் த நேம் ஆஃப் ஹர் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் ஹூ டிவர்ஸ்ட் ஹர் அண்ட் ஷி டிட்ன்ட் சேஞ்ச் ஹர் நேம். அதனால பெசன்ட் நகர் அண்ட் நவ் பீப்புள் கால் இட் பெஸ்ஸி. அது வந்து இட்ஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் மெட்ராஸ் டுடே. இன்னொரு ரோடு வந்து நிறைய பேருக்கு தெரியாது, இஸ் வசந்தா பிரஸ் ரோடு. அவளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் இந்தியன் நேம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பாபநாசம் சிவன் வாஸ் அ வெரி கிரேட் போயட் இந்த ஏர்லி இயர்ஸ் ஆஃப் தமிழ் இசை. அவர் வந்து இவள் தேவி வசந்தே அப்படின்னு ஆனி வசந்தை பத்தி ஒரு கவிதை எழுதி இன்னைக்கு வரைக்கும் ஆல்காட் ஸ்கூல்ல அதான் பிரேயர். ஸோ வசந்தா பிரஸ் ரோடுன்னு அடையாறுல ஒரு ரோடு இருக்கு, விச் வாஸ் நேம்ட் ஆஃப்டர் ஆனி பெசன்ட். ஆனி பெசன்ட் வாஸ் பெர்ஹாப்ஸ் ஒன் ஆஃப் தி ஏர்லியஸ்ட் பீப்புள் டு ஆஸ்க் ஃபார் ஃப்ரீடம் ஆஃப் இந்தியா. 1917 காந்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே ஹோம் ரூல் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சு, இட் சப்போர்டட் பை திலக். மெட்ராஸ் வாஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் ஹோம் ரூல் மூவ்மெண்ட். அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஷி வாஸ் அரெஸ்டட். அருண்டேல் உப்படி தேவி அருண்டோட ஹஸ்பண்ட் ஸ்டாண்டிங் இன் திஸ் போட்டோகிராஃப், ஹி வாஸ் ஆல்சோ அரெஸ்டட். அவங்க உட்கார்ந்துருக்கிறது வந்து வாடியா, ஹூ இஸ் ரிலேட்டட் டு த பாம்பே டேயிங் குரூப். ஹி வாஸ் எ பிக் ட்ரேட் யூனியனிஸ்ட் மெட்ராஸ், த ஏர்லியஸ்ட் ட்ரேட் யூனியனிஸ்ட் மெட்ராஸ். ஹி வாஸ் ஆல்சோ அரெஸ்டட். ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கணும்னு சொல்லிட்டு ஊட்டியில வந்து தே கெப்ட் தேம் இன் அ வில்லா கால்ட் ரோஸ்மெண்ட். ஆனா அதுல முக்கியமா என்ன பண்ணாங்கன்னா, உள்ள அது வந்து ஒரு சத்தியாகிரகம் மாதிரி தான், இந்த பிளாக நீங்க வாசல்ல நாங்க ஒரு கொடிக்கம்பத்துல ஏத்தினாதான் இங்க நாங்க அரெஸ்ட் பண்ண விடுவோம்னு அவங்க சத்தியாகிரகம் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ஆக்சுவலி அலோவ் இட். திஸ் இஸ் பெர்ஹாப்ஸ் ஒன் ஆஃப் தி ஏர்லியஸ்ட் பிளாக்ஸ் ஆஃப் இந்தியன் மூவ்மெண்ட், ஃப்ரீடம் மூவ்மெண்ட். ஸோ ஒரு கிரசன்ட் ஃபார் த முஸ்லிம்ஸ், ரெட் அண்ட் ட்ரெஸ் வந்து, அண்ட் யூ ஹேவ் த யூனியன் ஜாக் ஆல்சோ இன் த கார்னர். தி இந்தியன் ஹோம் ரூல் மூவ்மெண்ட் பிளாக், இட் சிம்பலைஸ் டொமினியன் ஸ்டேட்டஸ். அவங்க வந்து எங்க தனிநாடுலாம் கேட்கல, வெள்ளக்காரன் அடியில் இருக்கும், பட் அங்க கொஞ்சம் கிவ் அஸ் அ டிகிரி ஆஃப் செல்ஃப் டிட்டர்மினேஷன். The next major protest was the princely protest. Edward, போன வாட்டி பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் வந்தப்ப அவ்வளவு பிரமாத வெல்கம் இருந்தது. This is actually the Duke of Windsor. Those in England will be very familiar. He was one of the first kings to abdicate for the love of a woman. Edward, the Prince of Wales, would visit India and would confront a whopping boycott. British never, the royalty had never faced before. The dosa that we bought Ramadi, this was getting turned up again. இதுல ரெண்டு இம்பார்ட்டன்ட் ரீசன்ஸ் இருக்கலாம். ஜாலியன் வாலா பாக் அப்பதான் நடந்து வந்துச்சு. இந்தியன்ஸ் ஆர் ரியலி ஆங்கிரி. செகண்ட் ஒன் வாஸ் ஆஃப் கோர்ஸ் தட் லாயர் ஃப்ரம் சவுத் ஆப்பிரிக்கா ரிட்டர்ன், தட் வாஸ் காந்தி. ஸோ இந்தியன்ஸ் வந்து போஸ்ட் அமிர்த்சர் மாசக்கர் தே ஃபெல்ட் வெள்ளக்காரனை எதிர்க்கணும்னு. ஸோ த பிரின்ஸ்லி ப்ரொடெஸ்ட் ஹேப்பன்ட் தென். வெள்ளக்காரங்க முதல்ல வை டிட் தி பிரின்ஸ் கம் டு மெட்ராஸ், தே நீட் அர்ஜென்ட் நெசசிட்டி டு கல்டிவேட் அ சென்ஸ் ஆஃப் யூனிட்டி. ஜாலியன் வாலா பாக் வாஸ் அ மிஸ்டேக்னு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு யூனிட்டி வரணும் இந்தியன்ஸோடங்கிறதுக்காக பிரின்ஸ் அமிச்சா ஒரு ஓவர்வெல்மிங் ஷோ ஆஃப் இது வரும், நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் மக்கள் மேல அப்படின்னு சொல்லிட்டு தான் தே சென்ட். பட் ஆக்சுவலி த ராயல் ஃபேமிலி அக்ரீட் பிகாஸ் ஹி வாஸ் ஹேவிங், திஸ் வாஸ் ஸ்கேண்டல், ஹி வாஸ் ஹேவிங் அன் அஃபேர் வித் அனதர் மேரிட் உமன் கால்ட் ஃப்ரெண்டா. ஃபைனலி ஹில் மேரி டிவர்ஸ் உமன் தான், பட் ஹில் ஹி வாஸ் ஹேவிங் அன் அஃபேர் வித் மேரிட் உமன் கால்ட் ஃப்ரெண்டா. அது பெரிய ஒரு ஸ்கேண்டல் ஆகிறதுக்குள்ள அவன் கொஞ்சம் வெளியூர் அமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹி வாஸ் சென்ட். அண்ட் யூ வுட் ரெகனைஸ் திஸ் ஐடி கேம்ப் லார்ட் மவுண்ட் பேட்டன். வேலை இல்லாமல் ஒரு நாடு இல்லாமல் ஒரு ஒரு டியூக்கா இருந்தாங்க. அப்போ வந்து மவுண்ட்பேட்டன் வாஸ் சென்ட் அஸ் ஜெய்டி கேம்ப். நம்ம இந்த விசிட்டை பத்தி பிளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே நம்ம வந்து மவுண்ட்பேட்டனோட ரைட்டிங்ஸ்ல தான் கண்டுபிடிக்கிறோம். த மெட்ராஸ் கவர்மெண்ட் வாஸ் வெரி கான்பிடன்ட், லாயல் மெட்ராசிஸ் வில் நாட் டு காந்தி கால்ஸ் ஃபார் அ ஹர்த்தால். அவர் எங்க போனாலும் நீங்க வந்து க்ளோஸ்ட் ஷாப், க்ளோஸ்ட் ஷட்டர்ஸ், empty streets and silent population, you welcome him that way அப்படிங்கிறார் காந்தி. ஸோ எல்லா ஊர்லயும் பம்பாயிலாம் ரைட்டிங் நடக்குது, பட் அதே மாதிரி சத்தியாகிரகம் நடக்குது. மெட்ராஸ் கவர்மெண்ட் இஸ் வெரி வெரி கான்பிடன்ட். மெட்ராஸ் பிரசிடென்சி கவர்மெண்ட் மெட்ராஸ்ல நடக்காது, மெட்ராஸ்ல வந்து இட் ட்ரெண்ட் வில் கோ எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் கிரேட் ரிசப்ஷன்ஸ், ஃபயர் ஒர்க் ஷோஸ், போலோ மேட்சஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஆனா அவர் வரப்ப அதே மாதிரி மெட்ராஸ்ல ஒரு ஒரு டோட்டல் பாய்காட், கீழே இறங்கினதுல இருந்து பாய்காட் தெரிஞ்சவங்க கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, 15,000 ஸ்கூல் சில்ட்ரன், பென்ஷனர்ஸ், தோஸ் ஆர் டிபெண்டன் ஆன் த கவர்மெண்ட், அவங்களெல்லாம் ரோட்ல ஃபுல்லா ஸ்டாக் பண்றாங்க வித் ஃபிளாக்ஸ். மக்கள் யாருமே திரும்பி வரலாங்க. ஸோ த சீன் த வால்யூம் ஆஃப் ஹேட்ரட், த பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் நியர்லி ஹேட் அ மென்டல் பிரேக் டவுன் பார் மவுண்ட்பேட் அந்த மெட்ராஸ்ல இருந்தப்போ. அதுல என்னன்னா ராஜாஜி ஹால் இன்னைக்கு சொல்லணும்ல, அன்னைக்கு வந்து இட் வாஸ் பேன்குவெட் ஹால், அங்க வந்து மீட்டிங் நடக்கிறப்போ த
The orchestra was asked to play louder so that the sounds of rioting in Chepauk and Pekin will not be heard. In the boycott organized by Singaravel. Singaravel's name is Pinala Singaravel. He was the first person to celebrate May Day in the country. Red flag first. Where we did Triplicane Beach, we had a labor statute. Singaravel, before he became a communist, he joined the Congress. In the first meeting, he gave T.S.S. Rajan Kalki and Gurunath. He gave Gandhi to the two of them. He protest. It was a fantastically organized protest. Total, but Kadasila, they lost control of it. There was a strike going on in Buckingham Carnatic Mills, Binny Mills. And the Makala and the Kovatla, Muda the Kade, one chick, Gandhi got really angry about it. He said, you have mismanaged this entire show. And the Kovatla singer of the Congress, I went to Communist Party. This was a very one of the first turning points in Madras when people showed anger towards the British party. Now they're protesting the princes over. Bring down the butcher. There was a Neil over there. Neil vandu 1857 mutiny la Madras vandu poi Lucknow capture pandraru Allahabad capture pandraru. He kills a lot of Indians mercilessly. Many of them he tied to cannons and blew them apart. Many they hanged, many were burnt alive in the houses. Appo paruva Satyamurthy the statue enga irukna, if you are familiar with Madras, Spencer's edirka you have a MGR sala exactly same place la irundhathu, middle of Mount Road la most prominent place la British were flaunting their authority. That is a person who mercilessly killed Indians. We can have a statue for him in the middle of your most important road. Satyamurthy Sulwar is a monster in human form whose statue disfigures one of the finest thoroughfares of Madras. Remember, and the Neel Selai edukkanamgiradhu one of the longest, a 10 foot statue on a 12 foot pedestal, 22 adiki dominated Mount Road. Idha kaitanamgiradhu vandu romba naal agitation of Madras 1920s la aarambhichu the Selai edukkanum vellakanga kekkala. In 1927, the nationalists, Mohammed Saliha and Subbarayalu, the Selamela Yeri or Sutiyala, Odeke Patta, Odeke Mudila, Adi Gavaram Porta Police Protection, 1927. Anna, you are seeing so many statues removed all over the world. People want, but this was a remarkable event because Vellakaram, India, would pour the Kumunale, the statue was removed. 1937, the government of Rajaji. Rajaji was a minimum power of the elected him to a chief minister. Actually, it was called a premier then. Upon the 1937, it was Rajaji Adakar Yaran Sulwar, Rupa Kriptika Sulwar. There are more ways than one of keeping a historical monument or memorial. Adhan and Kala Bada Mount Road Salerikar. Night or night, government Saler, Bellakar, he balanced the aspirations of Indians and the needs of the British. ரெண்டு பேருக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஸ்டாச்சுவை கழட்டி கொண்டு போய் இ கெப்டன் ரிப்பான் பில்டிங். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இந்த ஸ்டாச்சு இன்னைக்கும் பார்க்கலாம், நம்ம ஆந்த்ரோபாலஜி டிவிஷன் ஆஃப் மெட்ராஸ் மியூசியத்தில் பார்க்கலாம். பக்கத்தில் ஒரு கைரிக்ஷாவோட வச்சிருப்பாங்க, ரெண்டுக்கும் சம்பந்தம் இல்லை. லாட் ஆஃப் பீப்பிள் திங்க் தட் போத் ஆர் கனெக்டட், பட் அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஒரே ரூம்ல ஆந்த்ரோபாலஜி செக்ஷன்ல ஒரு கைரிக்ஷாவும் த புச்சர் ஆஃப் அலகாபாத் ஸ்டாச்சு வச்சிருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸ் வந்து ஃப்ரீடம் மூமெண்ட்ல நம்மளுக்கு சால்ட் மார்ச் தான். இட் இஸ் ஒரு நியூஸ் பேப்பர் ஆக்சுவலாக காந்தி வந்து நான் சால்ட்டுக்காக மார்ச் பண்ண போறேன் அப்படின்னு எழுதினோம்னா இட் இஸ் டிஃபிகல்ட் நாட் டு லாஸ் அண்ட் வி இமேஜின் தட் வில் பி த மூட் ஆஃப் மோஸ்ட் திங்கிங் இண்டியன்ஸ் அப்படியே ஒரு நியூஸ் பேப்பர் வந்து கவர் பண்றாங்க. இந்தியன் நியூஸ் பேப்பர் மோஸ்ட் நான் வயலண்ட் மெத்தட் டு அப்போஸ் த 1882 பிரிட்டிஷ் சால்ட் டாக்ஸ். சால்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். த வேர்ட் சாலரி இட்செல்ஃப் கம்ஸ் ஃப்ரம் சால்ட். நீங்க பாத்தீங்கன்னா ஸோ வாட் எக்ஸாக்ட்லி ஹேப்பன்ஸ் இஸ் சால்ட் இஸ் சீப் இன் த கோஸ்ட். ஆஸ் யூ கோ இன் த மிடில் ஆஃப் த கண்ட்ரி இட் பிகம்ஸ் வெரி எக்ஸ்பென்சிவ். த காமன் மேன் நீட் சால்ட் டு சர்வைவ். So the salt tax was almost smaller than that, it was important. Everybody was paying salt tax. So Gandhi brings things of this to make the most electrifying of all his campaigns. ஆனா இதுல வந்து அவருக்கு ஒண்ணு ஒரு பெரிய ஆதாயம் கிடைக்கல. வெள்ளக்காரன் ரொம்ப இறங்கி வரல 1931. In fact, people even say that independence got delayed by 10 years because of this wrong move. So Gandhi வந்து நான் தண்டில மார்ச் பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு இடத்துல மார்ச் பண்ண சொன்னார். So ராஜாஜி ஆர்கனைஸ்ட் வேதாரண்யம் மூவ். மெட்ராஸ்ல ஏன் பண்ணல, வேதாரண்யத்துல பண்ணாருன்னு சொன்னா மெட்ராஸ் மேல அவருக்கு நம்பிக்கை இல்ல. மெட்ராஸ்ல ஒரு பெருசா கோவப்பட்டு மக்கள் கொந்தளிச்சு இதுக்கு வந்து ஆதரிப்பாங்கன்னு தெரியாது. இன்னொன்னு வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸ் வந்து சீக் குறைச்சல். இப்ப அரை மணி நேரத்துல சீக்கு போய் நீங்க உப்பு பண்ணிடலாம், ஒரு லாங் ஸ்டாண்டிங் ஒரு எபிசோட் வராதுங்கிறதுக்காக பண்ணிருக்கலாம். சோ அவர் வேதாரண்யத்துக்கு பண்றாரு. பட் இதுல முக்கியமான என்ன பாக்கணும்னா இதை ஆர்கனைஸ் பண்ற காங்கிரஸ் ஆபீஸே அவர் வந்து திருச்சிக்கு மாத்திடுறாரு. சோ மெட்ராஸ் டஸ் நாட் ஹேவ் அன் காங்கிரஸ் ஆபீஸ் தென். தே ஷிஃப்ட் தி என்டையர் ஆபீஸ் டு திருச்சி டு ரன் திஸ் வேதாரண்யம் ஷோ. அப்ப மெட்ராஸ்ல இருக்கவங்க எல்லாம் பாக்குறாங்க, நமக்கு ஒரு பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையே. இந்த மெட்ராஸ் வந்து பண்ணாதுன்னு அவர் நினைச்சாரோ,
மெட்ராஸ் வந்து பிரகாசம் ஆந்திர கேசரி பிரகாசம் he was later chief minister of madras as well as chief minister of the newly formed andhra they under his leadership they held a parallel salt marsh in the marina actually padina vedarani thoda this was more bigger more casualties the angered british vandu or they had a mounted police on horses actually in the throng pata amirappa vandu raid panni three people got shot இதை வந்து ஹிஸ்டரி புக்ஸ் வந்து நம்ம கண்டுக்கிறதே கிடையாது மார்ச்சானி வேதாரண்யம் புக் மார்ச் சொல்லுவோம் தண்டை மார்ச் சொல்லுவோம் மெரினால ஒரு மார்ச் நடந்து ஒரு போலீஸ் பேரிங் நடந்து ஒரு மூணு பேர் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது இது ஒரு முக்கியமான சைடு எஃபெக்ட் என்னன்னா த யூனிஃபிகேஷன் ஆஃப் த தெலுங்கு குரூப்ஸ் தெலுங்கு ஒரு நாலஞ்சு குரூப்பா இருந்தாங்க இந்த சால்ட் மார்ச்ல முக்கியமா பிரகாசம் அண்ட் காசி தூணி நாகேஸ்வரராவ் நாகேஸ்வரராவ் பார்க் பண்ணல அந்த ரெண்டு பேர் வச்சிருக்கிறது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த உடனே மோஸ்ட் ஆஃப் த குரூப் ஜாயின் டுகெதர் and this the seeds were sown for the linguistic separation our language padi andhra tengana priyadhukku annike da aarambichu two rare photographs of the madras marina salt marsh modala undu the uppu kaachraanga uppala mari pannala or paanila vechi uppu kaachraanga adupala thukina ladies pora maari santhavana the back of the building I think is a santhavan church so marina la rendu nadandhathu 10000 per vandha marina la speeches nadandhathu பாடல்கள் நடந்தது கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடந்தது பீப்புள் இட் வாஸ் மோர் ஆஃப் எ செலிபிரேட்டரி அஃபேர் டில் தி போலீஸ் சார்ஜ் 3 வேர் கில்ட் அண்ட் 5 வேர் வெரி சீரியஸ்லி வுண்டட் இந்த சின்ன பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் பாட்டு பாடினா ஷி sang a song a telugu patriotic song பாடிட்டு தி மீட்டிங் ஸ்டார்டட் இது வந்து சூரியகுமாரின்னு அவளுக்கு பேர் இது வந்து அவளோட ஸ்டார்டிங் ஆஃப் ஹர் கேரியர் ஷி sang a song பிஃபோர் தி salt march லேட்டர் ஷி வுட் பிகம் மிஸ் மெட்ராஸ் இன் ஒன் ஆஃப் தி अर्லியஸ்ட் காம்படிஷன்ஸ் ஃபார் Miss Madras, she will be one of the, she'd be crowned the Miss Madras. She would become the national, the runner-up also in Bombay and Narakra Miss India competition. Later, she would sing, she would sing the national song of Andhra. Indic varying Andhra avada song on the, she sings. She would act in a lot of Telugu and Tamil movies. From Broadway, la, New York, la, she would act in a place. Of course, Indian-oriented place. And she was assistant scriptwriter to Alfred Hitchcock. Idella oru velila vishayam varadu oru saayam madras la oru salt marsh la paadna ponnu ivula vaalkile saadhichana pinnala I think must have been Surya Kumari. There was a lot of symbolism in the fight. Ellame namakku vaale endi katti endi la sada poru mudiyadu. Symbolically we should also move the world opinion for us nu theriyum. The Arya Bhashyam-nu நிறைய பேர் தெரியும் ஃபர்ஸ்ட் இந்தியன் பிளாக் ஆன் ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் மூணு மணி நேரம் தான் பறந்துச்சு இந்த ஆரிய பாஷ்யம் தான் ஏத்தினாரு ஒரிஜினலா பாத்தீங்கன்னா திஸ் த பிளாக் மாஸ்ட் ஆஃப் த ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் இட் வாஸ் வெரி டால் இட் வாஸ் சம்திங் லைக் 148 ஃபீட் டால் அண்ட் படைய ஷிப்போட மாஸ் ஒரிஜினலி தென் இட் வாஸ் மேட் இன்டு அயன் லேட்டர் மிடில் இந்த கீழே இருக்க பிளாக் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட பிளாக் 1857 வரைக்கும் இந்த கொடி தான் பறந்துச்சு மெட்ராஸ்ல because they had an orientation with they had investors from England as well as they were associated with the royal family inala the Union Jack but exclusively it was a private company they were a very very rich company one of the richest entities in the world avanga kodi da inga parandathu oru 3 varsham french flag parandathu france oda duple vandu madras capture pannadukku appo inda kodi vandu oru 3 mani neram parandathu inda arya bhashyam nu solranga avar vandu oru teenager a irukrappo inda flag ah vandu avaroda dothila thakkirar அது எப்படின்னா அந்த ஆடு அமை பண்ணி பாடுவோமேன்னு மணி மணி இயர்ஸ் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் பாரதியார் பாடின மாதிரி தி காங்கிரஸ் அனௌன்ஸ் தட் ஜனவரி 26 தி டேட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஜனவரி 26 இஸ் தி இண்டிபெண்டன்ஸ் டே ஆஃப் இந்தியா வி வில் கால் இட் ஸ்வராஜ்யா டேன்னு சொல்றாங்க ஸோ 1945லயே 47லயே இந்தியா வாஸ் ரெடி டு வெயிட் டில் ஜனவரி 26 நாங்கள் வாங்கிக்கிறோம் பட் மவுண்ட் பேட்டன் வாண்டட் டு கிவ் த ஃப்ரீடம் ஆன் ஆகஸ்ட் 15 பிகாஸ் இட் வாஸ் ஆனிவர்சரி ஆஃப் த ஜாப்பனீஸ் சைனிங் த சரண்டர் ஸோ இந்த ஜனவரி 26 அன்னைக்கு இந்த கொடி ஏற்றணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு சத்தியமூர்த்தி வந்து பார்த்தசாரதி கோயில் ஏற்ற பார்க்குறாரு ஹி ஸ்டாப் அண்ட் அரெஸ்டட் இந்த ஆரிய பாஷை வந்து சின்ன பையன் மஸ்ட் பி டீனேஜர் 15-16 இயர்ஸ் இருக்கும் ஹி மேக்ஸ் அ ஃபிளாக் அவுட் ஆஃப் இஸ் ஓன் தோத்தி கிளைம்ஸ் த 148 ஃபுட் ஃபிளாக் மாஸ்ட் ஏர்லி மார்னிங் 2 o'clock யாரும் பார்க்காதப்ப மேலே ஏறி பிரிட்டிஷ் ஃபிளாகை பிச்சு போட்டுட்டு இந்த ஃபிளாகை மாற்றாரு காலங்காத்தால எதிர்த்து தெரியுது எல்லாருக்குமே தென் ஹி சர்ச் ஃபார் அண்ட் அரெஸ்டட் என்னன்னா முக்கியமா ஹி இஸ் ஆல்சோ அன் ஆர்டிஸ்ட் பின்னால காலத்துல பாரதியார் இப்ப இருக்கவே மாட்டார் பாரதியாரோட ஆக்சுவல் போட்டோ பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி பாரதியாரை வரைஞ்சது ஆரிய பாஷ்யம் தான் இன்னைக்கு வரைக்கும் ரிமெம்பர் பாரதியார் இன் ஆரிய பாஷ்யம்ஸ் ஒர்க்
for organized panel freedom kitaka vara vara the movements start getting very very well organized individual satyagraha gandhi on organize pandra idu eppadina koota seka kuda or ooru oral madras la or police station oral or meedaye potu mele eri na vandu india's participation in the world war na edirkiren appdi solanum police undungala arrest pannuvaanga arrest panna court la vandu you must not defend yourself avanga kudukura jail term vaani ipo attend move pannalam this will give you a lot of publicity for the independence movement gandhi nenikirar so idu vandu chinna annamale en kalki இவங்க ரெண்டு பேருமே வந்து மெட்ராஸ் ஒரு 100 பேர் நேர் பண்ணாங்க சின்னண்ணாமலை தேவகோட்டையில பண்ணாரு அண்ட் கல்கி டிட் இன் மாயாவரம் கல்கி ஆக்சுவலி ஹேட் டு வாஸ் ஃபோர்ஸ்டு டு ரிசைன் இஸ் ஆனந்த விகடன் ஜாப் பை வாசன் பிகாஸ் ஹி வாஸ் டுயிங் திஸ் சத்யாகிரகா இது வந்து காந்தி ஒரு லெட்டர் கொடுத்துருக்கணும் இந்த ஊருக்கு இவர் பண்ணுவார் என்ன பண்ணுவார் அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கணும் நீங்க போய் ஆர்கனைஸ் பண்ணணும் இதுல முக்கியமா என்ன பண்றாங்கன்னா முதல்ல அரெஸ்ட் எல்லாம் பண்றாங்க நிறைய பப்ளிசிட்டி வருது தென் தி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் டிசைட்ஸ் எதுக்கு இவங்களை பெரிய ஆள் ஆக்கணும் நம்ம அரெஸ்ட் பண்ணாம விட்டுறலாமே arrest பண்ணாம விட்டுட்டால் we don't take any notice of them this will fizzle out அப்படிங்கறாங்க so actually பாத்தீங்கனா உத்தரமேரூர்ல ஒரு அம்மா ஜானகி யாரோங்க அய்யங்கார்ங்க வந்து ஆல்ரெடி வந்து பெரிய பெரிய ஆள் வருவாங்க அவங்க வந்து ஒரு 10 இடத்துல போய் சத்யாகிரகம் ஆஃபர் பண்ணாலும் போலீஸ் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க இது உங்களுக்கு ஜோக் சின்னண்ணாமலை வந்து தேவகோட்டையில ஆஃபர் பண்ணுவாரு சத்யாகிரகம் will not be arrested ஊர் ஊரா ஆஃபர்ல மெட்ராஸ் சிதாரிப்பட்டில நியூஸ் தாங்களே அரெஸ்ட் பண்ணுவாங்க இது ஒரு பெரிய ஃப்ளாப் ஆன ஒரு சத்யாகிரகம் பட் இந்த ஒரு ஆளை விட்டு நம்மளால சக்சீட் பண்ண முடியலன்னு லேட்டரல் திங்கிங் பண்ணுவார் காந்தி ஒரு ஆளை இறக்க முடியல நம்ம லட்சம் பேர் இறக்கும்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் குவிட் இண்டியா மூமெண்ட் வரும் நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் மெட்ராஸ்ல இருந்தாங்க நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தான் பார்க்க முடியுது நீங்க லிமிடெட் டைம்னால பட் ஐ லைக் டு டாக் அபவுட் தி சுவாமிநாதன் ஃபேமிலி தி சுவாமிநாதன் ஃபேமிலி ஓன்ட் ஹாஃப் ஆஃப் ஹாரிங்டன் ரோட் விச் இஸ் அ வெரி பாஷ் லொக்காலிட்டி ஆன் த பேங்க்ஸ் ஆஃப் த கோம் செட்பட்டில் இந்த ரைட்ல இருக்குது அம்மு சுவாமிநாதன் அம்மு சுவாமிநாதன் கேரளா 13 வயசு இருக்கப்ப ஷி வாஸ் மேரிட் டு அ பர்சன் வாஸ் 32 இயர்ஸ் ஓல்ட் a lawyer swaminathan swaminathan vandu wife nalla treat pannanu solittu madras la vandu or anglo indian vachi english solli kudutha namma vandu or priya vellakari equal english pesa irpaar the family vandu he was a lawyer nalla romba popular aitaanga they had british friends they went to all british clubs pasanga la convent la padichathu ella romba they were the neo europeans nu solra mari they were very very content with the british rather than with indians appo enna adu or princess school nu madras la undirukku the raja kloda paiyam ilavarasargal la ஒரு ஒரு ஸ்கூல்ல வச்சு எஜுகேட் சொல்லிட்டு மெட்ராஸ்ல இந்த மெடிக்கல் காமராஜ் அரங்கத்துக்கு எதிர்க்க ஒரு பில்டிங் இருந்தது அதுல வந்து மைனர் ஸ்கூல் ஆர் பிரின்சஸ் ஸ்கூல் இருந்தது அங்க ரெண்டு பிரின்ஸ் சேர்ந்து இந்த ஹெட் மாஸ்டர் டீலா ஹேங்கிற ஹெட் மாஸ்டரை சுட்டுப்படுறாங்க என்ன ரீசனாக இருக்கலாம் அந்த அந்த ஸ்கேண்டல் வந்தப்போ அதுல ஒரு பிரின்ஸ் வந்து இல் பிகம்ஸ் அன் அப்ரூவர் சிங்கம்பட்டி ராஜாவோட பையன் பிகம்ஸ் அப்ரூவர் கடம்பூர் ஜமீன்தாரோட பையன் வந்து இஸ் ஜஸ்ட் த சோல் அக்யூஸ்ட் So there is a chance that he could be hanged. Appa Swaminathan appears for him. Shifts the case out of Madras, biased in Chulta, Bombay ke maatraaru, and the payana kaapathraaru. Kaapathraa onna, yungloda vellakara friends illaarame yungle against the turn ayarraaga. Uru vellakara na konna vana, nii eppidi kaapathala, appidi chulta yungle boycott pannaraaga. They don't talk to them. Clubs say they don't talk to. The pasanga padikithu, Lakshmi and Mrinalini, rendu pasanga, and Govind. Moonu pere school la, convent school la padikiraanga. Teachers daily ellaar kudala yungle pasanga thittraanga. Pasanga beetle aluthu. எங்களால் ஸ்கூலுக்கு போக முடியலன்னு அப்ப அந்த குடும்பம் வந்து டக்குனு ஒரு மாற்றம் பெறுது அம்மு என்ன பண்றாங்கன்னா அந்த பசங்களை எடுத்து இந்தியன் ஸ்கூல்ஸ் போடுறாங்க மிருணாலினிய வந்து அவங்க சாந்தி நிகேதன்ல போடுறாங்க லட்சுமி மெட்ராஸ்ல படிக்க வைக்கிறாங்க லட்சுமி டாக்டர் படிக்க வைக்கிறாங்க சோ ஸ்டார்ட் டாக்கிங் மலையாளம் அண்ட் தமிழ் அவங்களோட மதர் டன்ஸ்ல பேச ஆரம்பிக்கிறாங்க ஒரு தேசிய போர்ல கலந்த சுஹாசினு சரோஜினி நாயுடோட சிஸ்டர் ஒரு மீரட் பாம் கேஸ்ல வந்து மாற்றா அவளை சீக்கிரட்டா வந்து போலீஸ் தெரியாம வீட்டுல ஹைட் பண்றாங்க ஒரு இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்ல ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சாங்க அம்மு சுவாமிநாதன் அவங்க பொண்ணு லட்சுமி சுவாமிநாதன் தான் ஹூ பிகம்ஸ் லட்சுமி சேகல் லேட்டர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ல ராணி ஜான்சி ரெஜிமெண்ட்ல இருந்தாங்க அவங்க இன்னொரு டாக்டர் வந்து மிருணாலினி சாராபாய் உங்களுக்கு எல்லாம் தெரியும் விக்ரம் சாராபாயோட ஒய்ஃப் ஷி வாஸ் அ டான்சர் ஹூ ஸ்டார்டட் திஸ் தர்பணாயின் அகமதாபாத் ஒரு ஃபேமிலி அம்மு வந்து ஷி வாஸ் அ கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்டர் பின்னால இந்தியாவுக்கு வந்து ஷி பிகேம் எ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஷி ஆக்சுவலி வென்ட் டு ஜெயில் ஃபார் குவிட் இண்டியா மூமெண்ட் ஷி பிகேம் அ கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்டர் கான்ஸ்டிடியூஷன் இந்தியா கான்ஸ்டியூஷன் குண்டா பண்ண உடனே அவங்க கடைசியா வெளியே வந்து சொல்லுவாங்க நான் ஒரு ஒரு நாட்டுக்கு கான்ஸ்டியூஷன் ஒரு சின்னதா இருக்கணும் பர்ஸ்ல வச்சுக்கிற மாதிரி இருக்கணும் இவ்வளவு பெருசா பண்ண வச்சுட்டீங்களா அப்படிம்பாங்க சோ இந்த ஃபேமிலி வாஸ் அ ரிமார்க்கபிள் ஃபேமிலி விச் ஃபாட் ஃபார் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் தி ஃபைனல் த்ரஸ்ட் தட் தி கவர்மெண்ட் தட் அகைன்ஸ்ட் தி கவர்மெண்ட் பை காந்தி வாஸ் தி குவிட் இண்டியா மூமெண்ட் This was the last, இருக்கிற எல்லா எனர்ஜியை சேர்த்து we will try to push them out, the Quit India Movement. The Congress actually met in Bombay in 1942. The nation was full of rumors. Something big is going to explode, அப்படின்னு சொல்லிட்டு Archbishop of Canterbury actually prayer, let us keep India in our prayers. என்ன வெடிக்க போகுது காந்தி என்ன சொல்ல போறான்னு தெரியல. காந்தி maintained a facade of peace.
நாங்க அமைதியானவங்க நான் வயலண்டா பண்ண போறோம் சொல்லிட்டு அவர் சீக்கிரட்டா சொன்ன ஒரே பேசஞ்சு தான், இஃப் திஸ் இஸ் ஆர் நான் வயலன்ஸ் இமேஜின் ஹவு வயலண்ட் வி கேன் பி. அதே மாதிரி இந்தியன் மக்களுக்கு ஒரே ஒரு செய்தா சொன்னாரு, டூ ஆர் டை அப்படிங்கிறாரு. இந்தியாவே அப்படியே கொந்தளிச்சிச்சு. That was perhaps the Quit India movement was one thing that the British determined that they could not continue. For anju vashathula freedom vanda oru Gandhi oda most successful idu Madras la, it was a flop. Madras la oru periya movement varala. The mukkiyama reason enna na idha nadathalam nenachavanga jail la potaachu. Satyamurthy jail la potaachu, Kamaraj jail la potaachu. Satyamurthy inda jail la potu he will be transported to North Amaravathi ki transfer pandrappa avaru spine la problem vandu sethe poiruvar. Avlo oru vidudhalaikka poraadna avaru vandu vidudhalai paaka mudiyadhu. Satyamurthy got injured during the Quit India movement. The press was abruptly stifled. C.P. Ramasamy Iyer was the Prime Minister, the Diwan of Travancore. He was brought back to Madras to control the press. Goenka, this person is Goenka, Madras-based, the press baron of Indian Express. He says, we shall wait for dawn when Indian Express is a close friend. He would have closed Indian Express, stop panita, or 6 maasam publish panama irukkaru. பெரிய ஆன்டி கிளைமாக்ஸ் என்னன்னா, பின்னால ரொம்ப பெரிய ஆட்கள் நம்ம வச்சிருந்ததெல்லாம் ராஜாஜி, குமாரமங்கலம், பார்வதி கிருஷ்ணன், இவங்கெல்லாம் தேவர் அகேன்ஸ்ட் தி ஃப்ரீடம். இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காது. தி ஜஸ்டிஸ் பார்ட்டி, முஸ்லீம் லீக் வர் ஆல்ரெடி அகேன்ஸ்ட் தி குவிட் இந்தியா மூமெண்ட். பட் ராஜாஜி கால் திஸ் ஹூலிகானிசம். லெட் மீ ரிபீட், ஹூலிகானிசம். டோன்ட் பார்ட்டிசிபேட் இன் தி குவிட் இந்தியா மூமெண்ட், இட் இஸ் ஹூலிகானிசம் சொல்லுவாரு. பார்வதி கிருஷ்ணன் குமாரமங்கலம் யூஸ் டு கோ ஃப்ரம் காலேஜ் டு காலேஜ் asking students not to participate in the strikes. அன்னைக்கு என்ன ஆச்சுனா, முக்கியமான அந்த ஆதரிச்ச முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே ஜெயில இருந்தாங்க, மத்தவங்க எல்லாருமே ஆதரிக்கல, பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்ப வந்து மெட்ராஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் தி ஆர்கனைஸ் தி குவிட் இந்தியா மூமெண்ட். இல்லாட்டி மெட்ராஸ்ல ஒரு குவிட் இந்தியாவே நடந்திருக்காரு. இன்னைக்கு எல்லாரும் ஒரு ஏசுற பச்சைபாஸ் காலேஜ் தான் அன்னைக்கு தலைமை தாங்குச்சு. பச்சைபாஸ் காலேஜ், லா காலேஜ் அண்ட் பிரசிடென்சி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தி ஃபேஸ் த போலீஸ் ஆன் த ரோட், ஃபாட் ரன்னிங் பேட்டில்ஸ் ஆன் தி ஸ்ட்ரீட்ஸ், stopped the trains, Quit India movement, அவங்க தான் பண்ணாங்க. முக்கியமா ஃபர்ஸ்ட் டைம் விமன் வேர் பார்ட்டிசிபேட்டிங். பிமேரிஸ் காலேஜ் பசங்க வந்து தே டேக் அவுட் அஸ் ப்ரொசஷன், மெனி ஆஃப் தேம் ஆர் அரெஸ்டட். இல்ல டபிள்யூசிசி காலேஜோட கேர்ள்ஸ் வந்து தே கோன் ஹங்கர் ஸ்ட்ரைக். அடுத்த நாள் பிரஸ் வந்து கேட்கிறப்ப அவங்க பிரின்சிபல் சொல்றாங்க, தே டிட் அ ஃபாஸ்ட் ஃபார் பீஸ், தே டிடன்ட் டு அ ஹங்கர் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவாங்க. Quit India movement was a success. The overall வந்து 1931 ல மூவி ஸ்டார்டட் டாக்கிங். அதுக்கு முன்னால ஒரு 40-50 இயர்ஸா த டிராமா வாஸ் வெரி வெரி, இந்த டென்ட் கொட்டைகளை டிராமா போடுறதுங்க ரொம்ப முக்கியம். இந்த ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் வாஸ் அ மாஸ் மீடியா. இது எப்படி ஆதரிச்சது நம்ம விடுதலைன்னு பாத்தீங்கன்னா, த ஃபர்ஸ்ட் டாக்கி இன் தமிழ் காளிதாஸ் ஹேட் அ சாங் கால்ட் காந்தியை பத்தி ஒரு சாங் இருந்தது. அப்ப முக்கியமா சென்சார்ஷிப் வாஸ் அட் ஸ்பீக், டிராமேட்டிக் பர்ஃபார்மன்சஸ் ஆஃப் 1879 ஆக்ட், இந்தியன் பிரஸ் எமர்ஜென்சி பவர்ஸ் ஆக்ட், newspaper ordinance of 1930 act, indian cinematographic act. இதை போட்டு அவங்க என்ன படம் ரிலீஸ் பண்ணாலும் நாங்க முதல்ல அதை பார்த்துட்டு அதுல எங்களை பத்தி எதுவும் இல்லைன்னா தான் ரிலீஸ் பண்ணுவோங்கிற மாதிரி இருந்தாங்க. அது ரைட்ல கிட்டப்பா அண்ட் கே பி சுந்தராம்பாள் அவங்களோட ரொம்ப டிராமாஸ்ல வந்து காந்தியை பத்தியும் விடுதலை மூவ்மெண்ட் பத்தியும் பேசுவாங்க. நிறைய ரெக்கார்ட்ஸ் கட் பண்ணாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப இடத்துல கரண்ட் கிடையாது. கிராமஃபோன் ரெக்கார்ட்ஸ் குட் பி ஹேண்ட் பவுண்ட் அண்ட் ஸ்ப்ரெட் த மெசேஜ். ஸோ கிராமஃபோன் வழியா இவங்க பாடல்கள் மூலமா the movement spread into smaller villages as well. Finally, 1945-46 தெரிஞ்சிருச்சு விடுதலை வரப்போகுது தெரிஞ்சிருச்சு. அப்ப ரொம்ப ப்ரொடியூசர்ஸ் ஜாயின் தி பேண்ட் வேகன் டு கெட் ஆன் டு தட். இதெல்லாம் ஏவிஎம் ஒன்று, நாமேவர் படத்துல குமாரி கமலா ஆடுற டான்ஸ், காந்தி மகான பத்தி. இந்த படத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னா, பாரதியார் பாடலும் சரி, பரதநாட்டியமும் சரி, ரொம்ப ஹவுஸ்ஹோல்ட் நேம்ஸ் ஆனது இந்த படத்துல தான். ஸோ அப்போ வந்து காந்தி பத்தி பாடல்கள் எல்லா சீன்லையும் பேக்ரவுண்ட்ல காந்தியோ நேருசிலையோ இருக்கும். 46ல பீப்புள் ஆர் கெட்டிங் மோர் கம்ஃபர்டபிள், சென்சார்ஸ் ஆர் நாட் ஆக்டிங். ஸோ அதனால ஒரு லாட் ஆஃப் ஃபிலிம்ஸ் ஸ்டார்ட் டாக்கிங் அபவுட். பட் 39 தியாகபூமி அந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய வராச்சுருச்சு. ஒரு ரெண்டு மூணு சீன் தே காட் பேண்ட், தே காட் கட், மெனி சீன்ஸ் வர் கட் பிகாஸ் தேர் அபவுட் இண்டிபெண்டன்ஸ். ஒன்னு தியாகபூமியில வந்து நாலு பேர் வந்து ஒரு காந்தி சிலைக்கு முன்னால வந்து ராட்டையை சுத்துற மாதிரி ஒரு சீன் இருக்கும், அதுக்கு இந்த சென்சார்ஸ் வில் அப்செட். Finally, freedom comes. 1947. Freedom varappo, how did Madras celebrate? Hindustan times, India independent, British rule ends. Hindu rights are like the Hindu. Hindu epovume vandu first page la advertisement da. Innikku endha maari irukla. So history always repeats itself. Hindu la innikku first page advertisement da kudukuraanga full page. Annikku vandu
இஃப் யூ சீ இந்தியா இண்டிபெண்டன்ட் ரெண்டாவது பேஜ்ல இருக்கும், ஆனா முதல் பேஜ்ல இருக்க ரெண்டு மூணு அட்வர்டைஸ்மெண்ட்ல இந்தியன் பிளாக் ஆல்ரெடி போட்டிருப்பாங்க. கல்கியோட எடிஷன், ஆனந்தவடன் எடிஷன், ஒரு விடுதலை பிளாக தூக்கின ஒரு யானை மேல வரப்ப ஆனந்தவடன் தாத்தா வந்து பூர்ணகும்பத்தோட வெல்கம் பண்ற மாதிரி கல்கி வந்து இந்தியன் பிளாக் மட்டும் போட்டார். This was the flag that was hoisted in Fort St. George. This was made in Hubli out of raw silk. The flag is one of the largest and oldest flags to have been hoisted, which remains today. That's why the Fort Museum is not in the middle of the park. Surprisingly, a lot of people don't know that it was a British man who becomes the first governor. The governor Archibald Nye, 3P governor of Madras. Madras, all the buildings, including the central station, are light. ஹார்பர்ல இருக்க எல்லா ஷிப்பும் 12 மணிக்கு ஹாங் பண்றாங்க. சோ நிறைய பிரேயர்ஸ் ஆர் ஹேப்பனிங் அட் 12 o'clock. தேர் ஆர் லாட் ஆஃப் திங்ஸ் ஹேப்பனிங் அட் 12 o'clock, இன்க்ளூடிங் ஃபயர் ஒர்க்ஸ். தட் இஸ் ஹவ் மெட்ராஸ் செலிபிரேட்ஸ் அண்ட் ஆல்வேஸ் செலிபிரேட்ஸ் வித் மியூசிக்ங்கிற மாதிரி. வி ஹேவ் அரியபடி பர்ஃபார்மிங் இன் பாரிஸ்ல ஒரு ஆடிட்டோரியம்ல. எம் எஸ் சுப்பலட்சுமி சிங்ஸ் இன் ஆல் இண்டியா ரேடியோ அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம், பேட்ரியாட்டிக் சாங்ஸ் பாடுறாங்க. தேர் ஆர் ஆல்சோ வாய்ஸஸ் ஆஃப் ப்ரொடெஸ்ட். நாட் எவ்ரிபடி வாஸ் ஹாப்பி வித் இண்டிபெண்டன்ஸ். Predominant group led by DK President E.V. Ramasamy Nayakar announced that Dravidians should observe August 15th as a day of mourning. Karpukodi yethanum solraru. In annile the Dravidians will be ruled by the Northerners or Aryans who dominated the Congress party solraru. Adhe Anna vanga neenga differ pandraru. Annike namakku divide theriyudhu. Anna ku periyar ku divide theriyudhu. Oru 3 years la periya porangaru theriyudhu. Anna solraru we may consider August 15th as a day of hope. நம்ம வந்து இண்டிபெண்டன்ட் திராவிட நாடு அப்பவும் சொல்றாரு, இண்டிபெண்டன்ட் திராவிட நாடு நம்ம ஒரு 6 வருஷத்துல அட்டன் பண்ணிடலாம் அப்படின்னு அண்ணா தர சொல்றாரு. சோ த வெரி ஆஸ்பெக்ட் தட் மெட்ராஸ் வாஸ் நாட் டச் பை பார்ட்டிஷன், நார்த் இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே பிரமாதம் அவங்க கொண்டாடல. ஏன்னா பார்ட்டிஷன் இருந்தது, பீப்புள் ஆர் லூசிங் ஹவுசஸ், பீப்புள் ஹட் லாஸ்ட் தர் க்ளோஸ் மன்ஸ். சவுத் இந்தியால அது பெருசா ஒரு விஷயமா இல்ல பார்ட்டிஷன். அதே மாதிரி நார்த் இந்தியாவில் நிறைய ஸ்மால் ஸ்மால் ஸ்டேட்ஸ் அண்ட் ரிஃப்யூஸ் டு ஜாயின் த இந்தியன் யூனியன். எல்லாரும் ஒரு இடத்துல மிரட்டி தான் வல்லபாய் பட்டேல் சேர வச்சாரு. சவுத் இந்தியாவில் பெருசாக ஸ்டேட்ஸ் கிடையாது, புதுக்கோட்டை ஆல்ரெடி சைன்ட் ஜாயினிங் த யூனியன். அதனால அந்த அதுவும் வந்து இட் வாஸ் நாட் அ டேம்பனர். ஸோ மெட்ராஸ் விச் வாஸ் த ஆரிஜின் ஆஃப் த பிரிட்டிஷ் எம்பையர், ஐ வுட் ஆல்வேஸ் இட் இஸ் டெஃபினெட்லி த ஆரிஜின் ஆஃப் த பிரிட்டிஷ் எம்பையர், பிகாஸ் வாட் வாஸ் அ ட்ரேடிங் ஸ்டேஷன் ஹியர் பிகேம் அ மெகா கம்பெனி, ஆர் தென் இட் பிகேம் ஒரு the ambition of land and a colony and an empire. It started in Madras. So another Madras was always would be one of the key factors of the starting of the British Empire to that size. So anga irunda anda maari irunda or loyal city got converted into a nationalistic city and rightfully joined the independence celebrations happily and marched along with the country. I have actually left out a lot of important details and important people who were participating in the freedom movement. That is due to paucity of time. But overall, in the panni paakrappa theriyudhu, there was a or underlying force of patriotism even in Madras. Or 1920 ki adukapra or periya loyalty illa British ku, and they could organize themselves for all these agitations and make a mark in the freedom movement. Thank you. Thank you, sir. That was absolutely wonderful. I think loads of questions are coming through. First, on the starting, Madras is how it came. Why did it come? We have talked about Madras, Chennai, but we have talked about Madras. We have talked about Madras. What is the name of Madras? Day 1 is Madras, Day 1 is Chennai. They are parallel names. We have to come to Madras and go to Chennai. மதராசப்பட்டினம் சென்னைப்பட்டினம் மஸ்ட் ஹவ் பீன் ஸ்மால் ஃபிஷிங் வில்லேஜஸ் வேர் திஸ் ஸ்டார்டட் மெட்ராஸ் ஸ்டார்டட். ஏன்னா ஒரு கல்வெட்டில் கூட மாதரசன் பட்டினம்னு ஒரு நீலாங்கரைப்பட்டினம் புதுப்பட்டினம் மாதரசன் பட்டினம்னு விஜயநகர் கல்வெட்டில் வரும், நாயக் கல்வெட்டில் வரும். பட் த பாயிண்ட் இஸ் எனக்குலாம் ஐ டோன்ட் மெட்ராஸ் இஸ் அ ஃபீலிங், சென்னை இஸ் அ சிட்டிலாம் சொல்லுவாங்க, ஐ டோன்ட் ஃபீல். போத் ஹவ் பீன் ஆல்வேஸ் சைமல்டேனியஸ்லி யூஸ்ட். சென்னைப்பட்டினம் ஹஸ் பீன் யூஸ்ட் இன் தமிழ் ஆல் அலாங், மதராசப்பட்டினம் ஆல்சோ இஸ் பீன் யூஸ்ட் ஆல் அலாங். ஒரு பெரிய இந்த எல்லாரும் இந்த ப்ரோபகண்டா பண்ற மாதிரி இட்ஸ் நாட் எ பிக் சேஞ்ச் அட் ஆல். என்ன சார் ஆன்டி கிளைமாக்ஸா போச்சு ஏதோ நான் அதுல ஒண்ணுமே இல்ல. அதுல நிர்மலா தேவின் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, இந்தியன் நேஷனல் பிளாக் வந்து காங்கிரஸ் பிளாகோட சேமா இருக்கு. ஷி இஸ் நாட் ஹர்ட் காங்கிரஸ் பிளாக் இந்தியன் நேஷனல் பிளாகோட சேமா இருக்கு. ஆமா ரைட், தட் இஸ் ட்ரூ. இது அதர் வே அபௌட், இட்ஸ் அதர் வே அபௌட். அண்ட் தட் வாஸ் தி ஃபர்ஸ்ட் டிசைன் பிளாக் 1930s ல அடாப்ட் பண்ணிட்டாங்க.
அப்புறம் 1947 தான் பிங்களா வந்து பண்ணாரு, புது பிளாக் பண்ணாரு. This flag was the இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட், இந்தியா அண்ட் காங்கிரஸ் were almost same. ஒரு அதை பிரிச்சு பார்க்கல மக்கள். 1947 காங்கிரஸ் டிசால்வ் பண்ணிடணும்னு காந்தி நினைச்சாரு, பண்ண முடியலங்கிறது வேற விஷயம். பட் அந்த பிளாக் வாஸ் சிக்னிஃபைட் ஆல் த்ரீ ஆஃப் தம். அண்ட் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வாஸ் நாட் அ பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன், இட் வாஸ் மோர் அ ஃப்ரீடம் ஆர்கனைசேஷன் அன்னைக்கு. ஸோ தேர் வாஸ் நோ டிஃபரன்ஸ் அட் ஆல். அந்த பிளாக் தான் முதல் 20 ஒரு 20 நம்ம மூவ்மெண்ட் வச்சிருந்தோம். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பிளாகும் நேஷனல் பிளாகும் சேர்ந்து இருக்குது. நீங்க நேதாஜி விசிட் பண்ணிருக்காரா, அவரோட மூவ்மெண்ட்டுக்கு ஏதாவது சப்போர்ட்டிங் இருந்திருக்கா? இல்ல, நேதாஜியோட பிகெஸ்ட் திங் வாஸ் லக்ஷ்மி சேகல். லக்ஷ்மி சேகல் காமிச்சோம் நம்ம. பட் நேதாஜி டிட் ஆர்கனைஸ் 2-3 மீட்டிங்ஸ் ஆன் த பீச். இன்னைக்கு கூட நேதாஜியோட சிலை அங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் எவ்ரி பொலிட்டிக்கல் லீடர் ஹஸ் கம் டு மெட்ராஸ். ஒரு காந்தி 14 வாட்டி வந்தாருன்னா மத்தவங்களாம் 4 வாட்டியே வந்திருப்பாங்க. எவ்ரிபடி ஹஸ் கம், இன்க்ளூடிங் பட்டேல் ஹஸ் கம், நேரு ஹஸ் கம் சோ மெனி டைம்ஸ். நேதாஜிக்கு வந்து மெட்ராஸ் வரப்போ நேதாஜி ஒன்னே ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. தி வேர்ல்ட் வார் ஹஸ் ப்ரோக்கன் அவுட், நேதாஜி தான் ஃபர்ஸ்ட் இந்தியா அனௌன்ஸ் பண்றாரு. அதை வந்து மெட்ராஸ்ல அனௌன்ஸ் பண்றாரு. மெட்ராஸ் மீட்டிங்ல ஒரு சடனா ஒரு அனௌன்ஸ் தட். பட் லக்ஷ்மி சேகல் வந்து தோ ஷி டிட் நாட் லீட் த ஆர்மி ஆர் சம்திங் இன் அ பிக் வார், ஒரு ப்ராபகண்டா ஃபார் விமன் ஃபைட்டிங் ஃபார் ஃப்ரீடம். அவங்களை அரெஸ்ட் பண்ணதும் காஸ் அ பிகர் ட்ரபிள் டு பிரிட்டிஷ். அதனால அவங்க கேஸே பண்ணாம அண்ட் அதர் ஐஎன்ஏ பீப்புள் வேர் ட்ரைட் இன் டெல்லி. லக்ஷ்மி சேகல் அவங்க ட்ரையே பண்ணல, மெட்ராஸ் பண்ணவங்க ட்ரையே பண்ணல, விட்டுறாங்க ஃப்ரீயா. தட் பிகம் வெரி பிக் பப்ளிசிட்டி வார் டூரிங் த ஐஎன்ஏ ட்ரையல்ஸ். நேதாஜி வந்து எக்ஸப்ட் ஃபார் தட் 4-5 மீட்டிங்ஸ் அண்ட் வேர் இஸ் கேடுங்கிற தவிர பெரிய இது கிடையாது. மெட்ராஸ்ல இம்பாக்ட் இல்லை. வெள்ளக்காரன் வந்து ரொம்ப ஆதரிச்சு வளர்த்த நகரம் அது. அமெரிக்கால பிளேன் பறந்துச்சுன்னா 4 மெட்ராஸ்ல பிளேன் பறந்துருச்சு. அமெரிக்கால டெலிபோன் வந்துச்சுன்னா 4 டெலிபோன் வந்துச்சு, டெலிகிராப் வந்துருச்சு. மெட்ராஸ் வாஸ் தி ஃபர்ஸ்ட் பிளேஸ் டு ஹேவ் அ கார், பஸ், even the railway track in India. People imagine that Bombay to Thane was the first train. So most of the technological innovations and most of the British goodwill was in Madras. Colleges are good. Women were allowed into medical colleges in Madras far ahead of Europe. Women could vote in 1921 in Madras when 90% of the women in the world cannot vote. The sisters across the world could not vote. So romba Madras aadarichu vellakaranga vachirundadanal dhaan irundhukku. அது அதை மாத்துறதுக்கு காந்தி ரொம்ப ட்ரை பண்ணாரு. அந்த மூவ்மெண்ட் அதர் ரீஜன்ஸ் ஆல்சோ ட்ரைட் அ லாட் டு சேஞ்ச் தட் மைண்ட் செட் தட் தி பிரிட்டிஷ் ஆர் நாட் ஒன்லி பாசஸ் தட் யூ கேன் ஹேவ், யூ ஷுட் பி யுவர் ஓன் பாசஸ் சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால தான் மற்ற ஊர்ல நமக்கு ஒரு 20 இயர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. எல்லாம் பம்பாயில் ஒரு 1900 நடந்தா நம்ம 1920 நடந்திருக்கும் இந்த போராட்டம். ஐ திங்க் தட் லாயல்டி கேம் பிகாஸ் தி பிரிட்டிஷ் லீடர்ஸ் டூ வெல். வெங்கட், தட் வாஸ் எ ஃபாசினேட்டிங் டாக் ஃபார் 45 மினிட்ஸ். எப்படி போச்சுனே தெரியல. It's just amazing. Every time we listen to you, you bring new information. Madras Minutes la ella padichirukonaalum, every time you throw something new. I have a few questions for you. Please. You're a big font of knowledge about Kalki and Madras local history. Were the Swaminathan family an inspiration to one of the character cluster in Kalki? அலையோசை, அதுல ஒரு ஃபேமிலி வந்து பயங்கர ப்ரோ பிரிட்டிஷா இருந்து கடைசியில வந்து மாத்துவார். இஸ் தட் ட்ரூ ஆர் இஸ் ஷுட் பீ? பிகாஸ் அமோஸ் வி ஹேவ் ரெக்கார்ட்ஸ் தட் கல்கி அண்ட் அமோஸ் சுவாமிநாதன் பார்ட்டிசிபேட்டட் இன் தி சேம் அஜிடேஷன்ஸ் இருக்கு. தே வர் வெரி ஃப்ரெண்ட்லி அண்ட் ஃபார் தட் மேட்டர் அமோஸ் சுவாமிநாதன் ஹவுஸ் தான் பாதி பேர் சங்கால போய் மீட் பண்றது. ஹி வாஸ் எ வெரி பிக் லாயர், சுவாமிநாதன் வாஸ் எ வெரி பிக் லாயர். அதனால பெருசா ஒரு போலீஸ் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு லாட் ஆஃப் காங்கிரஸ் லீடர்ஸ் யூஸ் டு கோ. இன்னைக்கு இந்த சுவாமிநாதனை பத்தி ஃபேமிலி பத்தி நம்ம சொன்னது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. Lot of people don't even know that Mrinalini Sarabhai and Lakshmi Sehgal. Lakshmi Sehgal was a presidential candidate against Abdul Kalam. Avanga rendu veru sisters nale paadi verku theriyadu appadi and the family patha. We keep forgetting local history a lot. Annikku romba common knowledge about the Swaminathan family that this was a freedom fighting family nu nichayam Kalki inspire pannirukana. Kalki used to take a lot of things from good for you to point it out. He used to take a lot from real life characters around him. Thank you, sir. உங்க ஸ்பீச் ரொம்ப சூப்பரா இருந்தது. மெட்ராஸ் ஹிஸ்டரி பத்தி நிறைய தெரிய வந்தது.
ஏர்லியரா ஒரு கொஞ்ச நாள் எப்போதுமே ரூமர் இருக்கும் திருப்பதியை வந்து ட்ரேட் ஆஃப் பண்ண வந்தாங்கன்ட்டு சென்னைக்கு பதிலா. சோ அது இஸ் இட் ரியலி அ ட்ரூத் ஆர் இட்ஸ் ஜஸ்ட் அ ரூமர்? திருப்பதி ஐ திங்க் இஸ் அ ரூமர். மெட்ராஸ் இஸ் அ ஃபேக்ட். தே வாண்டட் ஃபுல் ஆஃப் மெட்ராஸ். அப்புறமா கூவத்துக்கு நார்த்ல இருக்க நாங்க எடுத்துக்கிறோம், சவுத்ல இருக்க நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் வி ஹேவ் ஃபேக்ட்ஸ். There is always a rumor that Madras would be traded to Tirupati, but Tirupati இன்னைக்கு இருக்க மாதிரி அன்னைக்கு இல்ல. 40s late was not that big money spinner, but Madras was very important. Most of this Telugu அவங்க வந்து parallel பண்ணதே வந்து அவங்க மெட்ராஸ்ல, because the entire political unit was in Madras, whether it was Nageswar Rao or Prakasam. The agitation for Andhra, always linguistic state, வந்து மெட்ராஸே சேர்த்தா பேசினாங்க. ஃபேக்சுவலி நீங்க டெமோகிராபிக்கா பாத்திருந்தீங்கன்னா மெட்ராஸ்ல வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் பாப்புலேஷன் ஆஃப் தெலுங்கு இருந்திருக்கும். என்னோட அசம்ஷன் மோர் தென் 50% இருந்திருக்கலாம். We were typically, and Madras was unleashed from a Telugu dynasty. I would call the Vijayanagara Telugu dynasty, and Chandragiri ilandu kurtha leased tha nama Madras. So they had a legal right towards the city, but geographically Tirupati could have never come to Madras. Tiruthani and Tirupati trade off solluvanga, but enakku irukka records na paatha newspapers from Indian Express on that time is vandu Madras ku dhaan or fight irundirukkene theriyadhu, Tirupati ku brane mention illa. In fact pathina பிரிக்கிறப்ப திரு ஆந்திராவை பிரிக்கிறப்ப அந்த ஃபர்ஸ்ட் கேபிட்டல் ஆஃப் ஆந்திரா இஸ் சைதாப்பேட். தே ஹேவ் ஆல் தி கவர்மெண்ட் ஆபீசஸ் இன் சைதாப்பேட். ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கடலூர் போறாங்க. சோ அதனால மெட்ராஸ் வாஸ் தி ஃபோக்கஸ், நாட் திருப்பதி. ஓகே, தேங்க் யூ சார். ஆர் ஐடல் தீஃப் விஜய் குமார் இஸ் ஹியர். அவரோட க்வெஸ்சன் விஜய். ஐயோ, ஐடல் தீஃப் விஜய் குமார். ஐடல் தீஃப் விஜய் குமார். வெங்கட், நைஸ் வண்டர்ஃபுல் செஷன். ஜஸ்ட் வாண்ட் டு ஆஸ்க் யூ, the Idangai Vadangai, the right hand left hand movement, how was it quelled? Because it had lived from say the 10th century till the British times. How is it that the, and there was massive violence that happened in Madras, how was it that it has to been totally wiped out by the British? Eppadina we have the Idangai Vadangai vandu in the caste pirichiruvanga. For others I'm telling you, the caste vandu some of them are right hand, some of them are left hand solittu. நாங்க வந்து கோயில் இதெல்லாம் நடத்துறோம், கோயில் அவெல்லாம் நடத்துறோம், இந்த கோயில் இதெல்லாம் இந்த கோயில் எங்களுது, அந்த கோயில் ஹிந்துஸ்குள்ளே இந்த ப்ராப்ளம் வாஸ் தேர். அது வந்து அதே மாதிரி தமிழ்நாட்டில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி மெட்ராஸ்க்கு வந்தது. பாத்தீங்கன்னா பாரிஸ்ல நடக்கும், திருவான்மையூர்ல இது திருவத்தூர்ல நடக்கும், மயிலாப்பூர் கோயில நடந்திருக்கு. மயிலாப்பூர் கோயில ஒருத்தருக்கு வந்து பிளாக் வந்து 5 colors, ஐ டோன்ட் நோ விச் சைட், ஒருத்தருக்கு வந்து 2 colors. எங்க பிளாக் தான் சேரியட் மேல இருக்கணும்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ண உடனே பிரிட்டிஷ் வந்து ஆக்சுவலா ஒரு தகராறு பண்ணி ரெண்டு பேரையும் மிரட்டி லாட் ஆஃப் பீப்புள் ஆர் அரஸ்டட். அண்ட் கபாலீஸ்வரோட தேர் மேல பிரிட்டிஷ் பிளாக், இங்கிலாண்டோட பிளாக் பறக்குது அந்த ஒரு இதுல. அந்த ஐ திங்க் தட் இஸ் அ ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் பிரிட்டிஷ் கெட்டிங் டஃபர். பிரிட்டிஷ் எப்படி காஸ்ட் இதை குவெல் பண்ணாங்கிறதுக்கு சிந்தாதிரிப்பேட் இஸ் அ கிளாசிக் எக்ஸாம்பிள். சிந்தாதிரிப்பேட் வந்து அவங்க வந்து ஒரு டெக்ஸ்டைல் டவுனா வைக்கிறாங்க. டெக்ஸ்டைல் டவுனா வைக்கிறப்போ ஒரு செட்டியார் கேனாட் லிவ் நெக்ஸ்ட் டு முதலியார், செட்டியார் கேனாட் லிவ் நெக்ஸ்ட் டு ஜனதா செட்டியார், யூ கேன் லிவ் ஒன்லி நெக்ஸ்ட் டு முதலியார். ஒன்லி தி அகரஹாரம் ஹேஸ் பீப்புள் ஆஃப் ஒன் காஸ்ட். மற்ற எல்லா ஊரையும் அவங்க வந்து அப்படியே ஷெஃபுல் பண்றாங்க. டெமோகிராபிக்கா தே மிக்ஸ் அப் எவ்ரிபடி. அண்ட் இட்ஸ் அ வண்டர்ஃபுல் ஃபார்முலா ஆஃப் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட். ஐ திங்க் இஸ் த ஃபர்ஸ்ட் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் யூனிட் இன் இந்தியா. இட் இஸ் அப்படியே பிகம்ஸ் அன் எக்கனாமிக் சக்சஸ் ஒரு சண்டே சச்சரவே இல்லாம. எனக்கு வந்து ஐ டு ஆன்சர் விஜய் ஸ்பெஷல், ஐ திங்க் கபாலீஸ்வரர் கோயில் வாஸ் த தேர் வாஸ் த ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆஃப் த எண்டிங் ஆஃப் திஸ் ரைட்ஸ். இடங்கை விடங்கை ரைட்ஸ் வந்து ரைட்ஸ் வந்து அப்பதான் ஸ்டாப் பண்றாங்க. பிரிட்டிஷ் பிளாக போனோம், அடுத்த வருஷம் எல்லாருமே போயிட்டு ஆயிடுறாங்க. பட் இந்த ரைட்ஸோட நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கு திருவத்தியூர்ல, பாரிஸ்ல, ஜார்ஜ் டவுன்ல. ஏன்னா நம்ம அப்படின்னா பீப்புள் ஆல்வேஸ் ஹேட் அ ஹேபிட் ஆஃப் குரூப்பிங் தெம்செல்ஸ். ஒரே காஸ்ட் ஒரே ரோட்ல இருக்கிறது, ஸோ தே குட் ஹேவ் குரூப், குட் ஹேவ் சம் ஸ்ட்ரென்த். தட் வாஸ் லீடிங் டு அ லாட் ஆஃப் ரைட்ஸ். பட் ஒரு ஐ திங்க் ஒரு 1850-1870 மேல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்தோம். 1857 அப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் டேக்ஸ் ஓவர் மெட்ராஸ் ஃப்ரம் த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆக்சுவலி ஸ்ட்ரகிள்ஸ் வித் இடங்கை விடங்கை ரைட்ஸ். ஒரு விக்டோரியா வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபோக்கஸ் லாயல்டி டு தி பிரிட்டிஷ் வந்திருது. This doesn't happen much after that. Venkat, in the MLH group has done a stellar work in Madras to rekindle the heritage, to get people to know about the heritage. But most of us, நாங்க எக்ஸ்பர்ட்ஸா வெளியில இருக்கவங்களுக்கு இங்க போனீங்கன்னா ஒரே ஒரு எதுவுமே இல்லாத வனாந்திர காட்டில் ஒரு 4 கல் இருந்ததுன்னா இங்கதான் வந்து த லாஸ்ட் ரோமன் அவுட் போஸ்ட் இருக்குன்னு 10 pounds வாங்கிடுவாங்க இங்கிலீஷ் ஹெரிட்டேஜ். But there is so much. நம்ம ஊர்ல நீங்க வந்து பழைய ஹிஸ்டாரிக், நீங்க ராஜா காலத்துக்கு போனீங்கன்னாலும் பாடல் பெற்ற ஸ்தலம் அது இதெல்லாம் இருக்கு. பிரிட்டிஷ் எம்பையரோட வெஸ்டிஜஸ் நிறைய இருக்கு. எப்பயாவது வந்து ஒரு ஹெரிட்டேஜ் மெட்ராஸ் ஆர் ஹிஸ்டாரிக் மெட்ராஸ்ன்னு
at least for the British side of things, ப்ரிசர்வ் பண்ற ஆப்ஷன் இருக்கா நம்ம ஊர்ல? ஏன்னா நம்ம பழைய கட்டடத்தெல்லாம் கிரேட் டூ லிஸ்டட் பில்டிங் நீங்க நாங்க சொல்லுவோம் இங்க யூகேல, அது மாதிரி நம்ம ஸ்பென்சர்ஸ் போயிடுச்சு, ரிப்பன் பில்டிங் எப்ப போகும் இல்ல ஸ்டேஷன் எப்ப போகும் தெரியல. Is there a move to preserve things? There is a heritage act. There is an heritage act, but it covers only government buildings. For example, there are three types. One private building. Binny was knocked off last year. D. Angelis Hotel, where the first plane in Asia was made, and the first hotel with the lift, the Bata building, Mount Road, that was knocked off. Private sector, you can do it. And there is quasi-government. That is half owned by the government, half public, LIC. LIC because of the bar insurance building irukku adhu innikku intact is fighting a case with the government that it's not been knocked off, it should be preserved. Avanga enna pannuvaanga na preservation panna maatanga, appadiye vittruvaanga. You know an old building cannot survive on its own. Appadiye vittina 5 varshathile it will collapse illati or mysterious fire varum, GPO la varum, moor market la varum, something happens. So quasi government and government buildings la adhu, but the mukkiyamaana buildings, luckily all those Indo Sarsenic, that buildings that we called Robert E. Sons buildings of Indo Sarsenic, Senate House, அதெல்லாம் வந்து தே ஆர் கவர்மெண்ட் பில்டிங்ஸ். ஐ திங்க் அந்த செக்டர் இஸ் வெரி வெல் மெயின்டெய்ன்ட் ஸ்டில் பிகாஸ் தேர் ஆர் ஆபீசர்ஸ் தேர், பீப்பிள் கோ இன் அண்ட் கம் அவுட். டூரிசம் ஆஸ்பெக்ட்ல இல்ல, பில்டிங் வந்து ஃபசாட் இஸ் ஸ்டில் தேர் ஆன் தோஸ் ரோட்ஸ், ஹிஸ்டரி இஸ் பீங் மெயின்டெய்ன் நம்ம சொல்றோம். பட் ஒரு பாதி ஐட்டம் வந்து ஒரு 10 இயர்ஸ் டவுன் தி லைன் ஐ திங்க் மோஸ்ட் ஆஃப் தேம் வுட் வேனிஷ், தே ஹவ் பீன் கன்வர்ட்டட், கான்கிரீட்டைஸ்ட். இன்னைக்கே பாருங்களேன், மோஸ்ட் ஆஃப் பல்லவா டெம்பிள்ஸ் ஹவ் பீன் கான்கிரீட்டைஸ்ட், கான்கிரீட் வச்சு சுத்தி கட்டிடுறோம். கான்கிரீட் ஹஸ் டன் மோர் அகேன்ஸ்ட் ஹெரிடேஜ் தன் எனிதிங் எல்ஸ். So the second thing, it's great you have all these lovely Madras minute 10 minute videos about various big things. Is there an option of having a virtual, ipa neenga sonna kadaiye, it could easily be a virtual tour illiya? If you go in most places ipa vandu, that's becoming an up and coming thing. You go to any big city, they say this is our city's heritage. Will MLH consider that? So when we come back to Madras, will we have a virtual tour of Madras history? Oh, post-pandemic, I think the heritage field itself is changing over this pandemic. We are being forced to look at newer options. And it is bringing a lot more people onto the computers at continuous time. And there is a lot of heritage interest. Virtual, I have to tell you one thing. How the pandemic has helped the heritage of Madras? So many talks. But my talk is going to be recorded and put on the net for a public forum. And the money, I estimate almost 1,000 talks within the next 5 to 6 months, last 4 months to 5 months, on heritage of Madras or temples to be on the public forum. We're talking about 60,000 minutes of history. So the period for people to work on their PhDs or on their history, something that will go and refer, this pandemic has really helped us. Virtual tour is definitely an option which the government itself should do, or I think INTACT should do. INTACT should do, but INTACT is also working on some of these virtuals, but their hands are tied. INTACT is a cultural and heritage organization which looks after most of the buildings in Madras, a private of architects and historians. But INTACT may vandu most of the time spent in fighting litigations. Avanga avanga velaiya paaka vidala nama. INTACT ku irukka resources ku perhaps they can do these virtual tools. I will definitely take it up with Sujatha Shankar, who is the president. Thank you. Major Narayanan ketirukkaru, RBI, is it, did it function from where Kamadhyayana theater it? Only the Treasury Department. Only the Treasury Department in World War II, 40s na adu, World War II la vandu Japanese are going to bomb Madras or Bayatla, most of the officers shifted from the Beach Road and Paris to Ahimsar. Appo vandu or such a terrible thing that happened, that what if a bomb falls on the zoo? Wild animals will get out and solitude. The entire Madras zoo was shot. Tigers, lions, panthers, leopards, everything was shot in half an hour by the Malabar police. And the time when the officers were shifted, RBI oda office vandu the only the Treasury Department which held the most valuable things, the bonds and the gold, was shifted to exactly where the Kamadhyayana was on Lass. The rest of it continued in the glacis. The glacis ingrathu fort asuthi irukada where glacis innikku RBI building mere glacis da. Namma collectorate vandu it function from a ladies college, it is said, appdi solraru major Stella Maris la cloisters na innikku the commerce department is called cloisters. Appa Stella Maris aarambikkala. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இட்ஸ் எ கோயின்சிடன்ஸ் தட் யூ டாக்ட் அபௌட் திஸ். செலமாரஸ் வாஸ் ஸ்டார்டட் எனக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆகஸ்ட் 15, 1947. Really? Okay. Exactly on the day of our independence, செலமாரஸ் வாஸ் ஸ்டார்டட். இங்க ஆரம்பிக்கல, ரோசரி மெட்ரிக் ஸ்கூல் இருக்குல்ல இதுல சாந்தோம் பக்கத்துல, அந்த பில்டிங்ல ஆரம்பிச்சாங்க. தே மூவ் டு திஸ் பில்டிங் ஒன்லி 1950-52, பட் இது வந்து ஒரு நன்ஸோட ரிட்ரீட்டா இருந்தது. சோ அது வந்து கலெக்டர் ஆபீஸ் மூவ் தேர், தி தாசில்தார் மூவ் டு வனப்பர்த்தி பேலஸ் இன் நுங்கம்பாக்கம், கோர்ட்ஸ் மூவ் டு செங்கல்பேட், prisoners were shifted to Bellary. So Madras was getting empty. GH was half empty. Ala illa
patients are all moving out. Excellent, excellent. I didn't realize Selamaris had such a history of Independence Day. I gave a lecture. In the advertisement, the character moves to classes, the advertisement about to come, where is this classes? History student, they didn't know it was their building. I can answer. People should take a pride in their own buildings. Selamaris was shocked that the people did not answer. Venkat, that was amazing. Last, thank you. You gave us some really lovely snippets about other people not related to the freedom movement. Burmese Ilavarasi Pathi Sonninga, Swedish Prince Pathi Sonninga, Sivaji Pathi Sonninga. Do you want to share that with our viewers for their benefit? Madras, the number of countries listed with associated with Madras would be around 2025. First, I will start with Armenia. Armenia is a country today in between Europe and Asia. Nadula on the Armenia illa. Turkey and Iran, Persia, the Armenian diaspora was spread all over the world. Upon the Madras, the richest person was Petros Uskanu, an Armenian, who built the Saidapet Bridge. In the Armenian, there is a culvert. Now, what is it? Santhom is a church, St. Rita's Church. That is a culvert in Armenian. In memory of Armenian, in a country, in memory, there is a church in Madras. That is why you say Burmese royal family, British exile, there is a couple. Madras, the Queen is pregnant, Madras, she stops. Madras landing a father being in the hospital, Egmore Women and Child Hospital. The Burmese princess was one of the earliest children to be born there. And that hospital, if you want to know further, was designed by a doctor, not by an architect. And it was designed because it was a ladies' hospital, it was designed like a woman's pelvis. The Burmese princess was born there. So, we need an excuse to do it. If I'm giving a talk on Buckingham Canal this month end for Intech. Buckingham Canal came very late, 1870s. Now we are taking Buckingham Canal as an excuse. That's not the history of the history, but that's what we are talking about. One of the colleges has two Nobel Prize in Buckingham Canal. Building la ice store. America has the ice in a building. La store pani They are given a priority in customs. They will not be stopped for customs. Ice order download pani. It is on the banks of the Kuom. Most of the buildings on the Kuom are built with bricks which were transported on the Kuom. Mm. Or a 670 kilometer long canal parallel to the sea where boats could go safely. So I and we start looking at people who have mentioned that in their biographies or something. We come across very interesting things. For example, Indians have been very, very successful. They've been really good fighters in their own careers. Now, Adikari Sorodhundu, Vaimu Kodenayaki, one of the Tamil's most prolific writers of the 30s, 40s. Jagan Moganing in a magazine, Nanmananga, Nuthi Padinala, novel editor, Nanma. She has been read by more people than perhaps only Kalki must have been as a better, bigger readership there. Vaimu Kodenayaki is so famous. Avaloda modal novel, oda most interesting thing in the theme. Vaimu Kodenayaki, oda first novel. Just take a guess. She was illiterate. She was illiterate when she wrote a novel, first novel. Yato, or Kadamata was only over the 80s novel published Pandraga. Now a hit tire. Other government, Asrama Poy Tamil Kathi, Kathina, Padika Kathina. She writes 114 novels after that. Remarkable people. Madras will be filled with and the migrants. You migrants from there have a better energy. America has grown in the energy of migrants in Surala. They do better than their homeland, perhaps. And Madhi, Madras has been that full of the migrant energy. For example, Padina, the American director Ellis Duncan comes and makes movies. Our makeup or introduced Duncan Trolley in the moving shots track by Chala Mandrare. And he also introduces the cabaret dance, without which So on the Kalki Kalki writes in one of the reviews of the book. Of the movie, saying this Ellis Duncan, Indians are critical of the car, or obscenity of one cinema, or a moon watching is a Kalki Sonoma, but a producer, Duncan A. Cooper. Duncan is asked to produce Kalki's own film. Another, the very interesting thing, sir, and Meera Padatha at the Patina, Meera Padatha on the Roma Rasiana Pram. Hero in Emma Subalakshmi on the Tripoli Salerica. Hero Nagaya on the Panagal Parkour Salerica.
அந்த படத்துல நடிச்ச ஒரு எக்ஸ்ட்ராக்ட் 45,000 சில இருக்கு. யார் தெரியுதா? எம்ஜிஆர். எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆக்டட் அஸ் அன் எக்ஸ்ட்ரா இன் மீரா. ரிமார்க்கபிளி மீரா இஸ் த ஒன்லி மூவி இன் விச் டூ பாரத் ரத்னாஸ் ஆக்டர். இந்தியாஸ் ஹையஸ்ட் அவார்ட் வாங்கின ரெண்டு பேரு ஒரே சினிமாவில் நடிச்சிருக்காங்கன்னா இட்ஸ் அ டிபிக்கல் குவிஸ் குவெஸ்டன். ஐ கேன் டெல் யூ ஹவு திஸ் க்ரௌட் சோர்சிங் ஒர்க். When we are doing this Kum cultural mapping project, we were very successful because there was a lot of details. British note panni vechirundanga. Naanga adikapra adayar pandrappo, adayar culture mapping pandrappo, we didn't get too many details. So adayar pakkathula irundhavangala biographies la eduthu paakalam pannappo, somebody talked about MGR and MS Subbulakshmi. Sathiyama or MGR padathukku ponava MS Subbulakshmi kacheri pogamaatam. Inga konda visual adichava anga poi sabash solla maatam. Adhe maari MS kacheri vandhavala MGR padathukku poi kondirukka maatanga thara ticket la. Appadi irukrappo இவங்க ரெண்டு பேருக்கு என்ன காமனா இருக்கணும்னு ஒருத்தர் சொல்றாங்க, தே போத் ஆர் பார்ன் இன் தி சேம் இயர் கிராங்க 1917. தென் சம்படி சேஸ் தே போத் காட் பாரத் ரத்னாஸ். தென் ஃபைனலி சம்படி சேஸ் மீரா நடிச்சிருக்காங்க சார் ரெண்டு பேரும். தென் தட் பிகம்ஸ் அ குவிஸ் குவெஸ்டன். தட் பிகம்ஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் மெட்ராஸ் ஹிஸ்டரி. ஒரு மூவில ரெண்டு பேர் பாரத் ரத்னா வாங்கியிருக்காங்கிறது. அதே மாதிரி என்ன சம் ஆஃப் தி ஃபேசினேட்டிங் திங்ஸ் ஆஃப் மெட்ராஸ் பாத்தீங்கன்னா, we will always expect elephants to have been exported from Madras. இந்தியால எலிஃபென்ட் புடிச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருப்பா நம்ம சொல்றோம். But நம்ம வந்து ஷிப்பிங் லாக்ஸ் பார்க்கறோம். ஷிப்பிங் லாக்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் ஃபார் லோக்கல் ஹிஸ்டோரியன்ஸ். ஃபோர்ட் செஞ்சாஜோட ஷிப்பிங் லாக் பார்க்கறப்ப உள்ள வர குட்ஸ்ல பார்த்தா ஒவ்வொரு ஷிப்லயும் ஆறாறு யானை வந்திருக்கு, ஆறு யானை ஏழு யானை வந்திருக்கு. ஃப்ரம் பர்மா ஆர் சயாம் தேவ்கம். அப்போ வந்து நீங்க நோட் பண்ணணும், மெட்ராஸ்ல போர்ட் கிடையாது, ஷிப்ஸ் கேனாட் கம் டு த கோஸ்ட். ஸோ 2 கிலோமீட்டருக்கு வெளியில யானையை வெளியில் தள்ளி விட்டுருவாங்க தண்ணிக்குள்ள. யானை ஸ்விம் பண்ணி மெட்ராஸ்க்குள்ள வரணும். வந்து மிச்சமா வந்துச்சுன்னா அவங்களை சேர்ந்தது. இங்க இருந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஹஸ் சோல்ட் எலிஃபென்ட்ஸ் டு லாட் ஆஃப் மைனர் கிங்ஸ் அண்ட் ஜமீன்தார்ஸ். சோ இன்னைக்கு இருக்க நம்ம அப்படி பாத்தீங்கன்னா, நீங்க இது பாத்தீங்க, யூ ஷுட் சி அந்த யானையோட டிஎன்ஏ பாத்தீங்கன்னா, நீங்க பாதிக்கு மேலே ரிலேட்டட் டு ஃபாரின் எலிஃபென்ட்ஸ். அண்ட் யானை சொன்னப்ப ஐ ஷுட் டெல் யூ சம்திங் ஆல்சோ, த லாங்கஸ்ட் கேஸ் இன் மெட்ராஸ். மெட்ராஸ் நம்ம சுப்ரீம் கோர்ட் இருந்தது, தென் லோக்கல் கோர்ட்ஸ் இருந்தது, தென் ஹை கோர்ட் இருந்தது. திஸ் ஹேப்பன் ஓவர் 250 இயர்ஸ். த லாங்கஸ்ட் லிட்டிகேஷன் இன் மெட்ராஸ் ஃபார் 250 இயர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு யானைக்கு வந்து ஒய் நாமம் போடலாமா யூ நாமம் போடலாமா. விஜய் சாக்கி போட்டு வடங்கை, ஐம் டாக்கிங் போல் வடகலை தென்கலை ஆஃப் வைஷ்ணவிக்ஸ். காஞ்சி வரதராஜர் கோயிலுக்கு யானைக்கு என்ன 250 வருஷத்துக்கு ஒரு யானை இருக்க முடியாது. ஸோ அது காஞ்சிக்கிட்டோ 10 யானை வந்தப்ப கேஸ் மட்டும் நடந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதுல ஒரு அந்த கேஸ் எல்லாம் படிக்கிறப்ப, ஸோ ஒருத்தங்க வந்து இந்த யூ ஜெயிச்சிருந்த ஒரு வாட்டி, யூ ஜெயிச்ச உடனே அந்த இயர் பார்த்தா அந்த ஒய் குரூப்ல இருக்கவங்க வந்து வடகலை வந்து இஸ் த ட்ரஸ்டி. அவங்க யூ போட்டு யானையோட போட்டோல ஒரு சாக்கு போட்டு இல்ல நீயை ஒய்ய போட்டு புடல போட்டுறாங்க. ஸோ ஆக்சுவலி ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஃபைல் பண்றாங்க கோர்ட்ல. தே ஃபைன் 5 ரூபீஸ் ஆர் சம்திங் லைக் தட். ஸோ கடைசியா 1942ல என்னமோ அந்த கோர்ட் கேஸ் செட்டில் ஆகுது. தீர்ப்பு என்னன்னா, 2 யானை வாங்கி உனக்கு ஒய் போட்டுருங்க, உனக்கு இதை சொல்றதுக்கு ஒரு 250 இயர்ஸ் ஆச்சு. ஸோ லாட் ஆஃப் இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் இன் லிட்டிகேஷன் ஸ்கேண்டல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரேஸ் கிளப்ல ஒரு ஆளார்பேட்டில பிறந்த ஒரு ஜமீன்தாரோட பொண்ணு சீதா தேவின்னு, அவளை வந்து ஒரு பரோடா கேக்வாட் பரோடா கேக்வாட் ஃபால்ஸ் இன் லவ் வித் சீதா தேவி. ஸோ ஹி மேரிஸ் ஹர் அண்ட் ஃபைனலி ஷி செட்டில்ஸ் அவுட் இன் மொனாக்கோ. இவளோட ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க பரோடாலேருந்து. அவங்க ஷேர் அன் ஆங்க்லெட் ஆஃப் எமரல்ட்ஸ், அது வந்து ஆக்ஷனுக்கு வருது. ஆக்ஷனுக்கு வரப்ப டச்சஸ் ஆஃப் வின்சர் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அவங்க கழுத்துல வந்து அதை செயின் பண்ணி போட்டுக்கிறாங்க. தே போத் மீட் இன் அ பார்ட்டி, சீதா தேவி அண்ட் டச்சஸ் ஆஃப் வின்சர் மீட் இன் அ பார்ட்டி. இந்த அம்மா சும்மா இருக்கும், மெட்ராஸ் கொழுப்பு இருக்கும்ல, அதாவது தே லுக் ஆஸ் நைஸ் ஆன் யுவர் நெக் ஆஸ் தே லுக் ஆன் மை ஃபீட் அப்படிங்கிறது. தி டச்சஸ் ஆஃப் வின்சர் ரிட்டர்ன்ஸ் தி எமரல்ட்ஸ் டு த ஜுவல்லர் தி நெக்ஸ்ட் டே. ஸோ வி ஹாவ் பீப்புள் ஹிஸ்ட்ரி, வி ஹாவ் இவெண்ட் ஹிஸ்ட்ரி, வி ஹாவ் அனிமல் ஹிஸ்ட்ரி, ஃபாரஸ்ட், என்ன வந்தாலும் மெட்ராஸ்ல ஏதாவது சம்திங் டு இன்ட்ரெஸ்ட் எவ்ரிபடி இருக்கும். Local history, I find myself, because you know, I have been in Pandya history, I have done a novel about it, I have been in Chola history with all of you. And I find that I can associate myself with local history. Enga road disilva road peru enala nik authority oda solla mudiyum, Gandhi rendu vaati thangirkar indana, Gandhi escaped twice on my road. Amjad Bagna parandichu palas 1940s la adha break panni adutha vandirukku theriyum. So people can identify nammala pathi theriyum, tatava pathi theriyum. Enga local history group la edho onnu solrappa ayyo enoda tatavoda thambi eppadi vandha. People will come up with such things that it relates to them directly. Thank you. Mahesh. Thank you, sir. நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஏன்னா நாங்க என்ன ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது என்னது பார்த்து பேசி கேட்டு பழகின விஷயத்துக்கு புதுசா ஒரு மீனிங் கொடுத்துருக்கீங்க நீங்க. அதே மாதிரியா
சின்ன வயசுல வளரும் போது பாரிஸ் கார்னர், பர்மா பசார் அப்படின்னு ஒரு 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 மாயையை கிரியேட் பண்ணிட்டாங்க. பர்மா பசாருக்கு போனா என்னனாலும் வாங்கலாம், பர்மா பசாருக்கு போனா ரெண்டு மண்பானி அடிச்சு காட்டுவான் ஆனா உடையாது, வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா உடைஞ்சிரும், அந்த மாதிரியா நிறைய கேட்டு கேட்டு வளர்ந்துருக்கேன். சோ அதனால ஐ ஜஸ்ட் வாண்டட் டு ஆஸ்க், அதுக்கு ஏதாவது அதுக்கு ஹிஸ்டரி ஏதாவது இருக்கு அந்த பர்மா பசார், அந்த பாரிஸ் கார்னர்? நிறைய இருக்கு சார். பாரிஸ் வந்து பாரி வாஸ் ஒன் ஆஃப் தி எர்லியஸ்ட் சக்சஸ்ஃபுல் பீப்புள் ஹூ ஆர் நாட் ரிலேட்டட் டு தி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, தே வர் கால்ட் ஃப்ரீ மர்ச்சன்ட்ஸ். மெட்ராஸ்ல வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ரூல் இருந்துச்சு. சம் பீப்புள் ஆர் அலோட் டு டூ பிசினஸ் அதர் தென் தட். பாரி வாஸ் ஒன் ஆஃப் தம். பாரி வாஸ் பெர்ஹாப்ஸ் தி ரிச்சஸ்ட் மேன் இன் மெட்ராஸ். அட் ஒன் பாயிண்ட் வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும் கம்பெனியோட, ஹி வாஸ் எக்ஸைல்ட் டு ஸ்ரீலங்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பாரிஸ் பாரியோட what do you call bill Parry actually kadalur la sathu poraar, nelikuppathil la sathu poraar, nelikuppathil la his grave is there. Indian origin, he is I think irish nadikira, irish origin ah irukum, european definitely, but he started a sugar factory in madras. Parry full ah avar aarambichathu. Okay, avar bill eppadi irukumna, he has a girlfriend called mary ann car nu oru great irukku. Bill eppadi irupaarna, ellarkum cash koduthittu mary ku ivula cash koduthittu, any child born to Mary within 10 months of my death, I give so much money on it. The will is a fantastic will. You should read it for that legal. So humorous it is. Parry செத்து போனதுக்கு அப்புறம் Parry dies in Kadalur. அந்த பில்டிங்ல தான் they have this old, அது வந்து ரவா போட பில்டிங், they have this building, அதை இடிச்சு கட்ட போறப்ப 1940 தான் கட்டுறாங்க. கான்கிரீட் வந்து இட்ஸ் ஆர்ட் டெக்கோ பில்டிங். பிரான்ஸ்ல வந்து பாரிஸ்ல இன்னைக்கு ஒரு இது இருக்கு, ஒரு பெரிய ஆடிட்டோரியம் இருக்கு, எக்ஸாக்டா அந்த பில்டிங்கை பார்த்து காப்பி அடிச்சிருப்பாங்க. Parry building, it is called Dare House. They don't call it Parry building. Parry nam sonnalo it's called Dare House because anga vandha American embassy consulate was there in the, as a tenant. Avan he refused to allow this name. So tenant ever dictate panirukan paarenga, neenga vandha Parry nu per vecha avangalukku advertisement pandra maari irukku enoda letter edla enoda letters world full ah poga world advertise for you nu sonna odane avan gaali panninu poiruvaanu bayandhinga. They go back to the Dare nu oru horse vandhu poi sathu poi paaru oru palaya director. அவர் பேர் வச்சிருப்பாரு. டேருக்கு ஒரு பெரிய சம்பந்தமே கிடையாது. சோ டேர் ஹவுஸ் வச்சிருப்பாங்க. பாரிஸ் நேம் சர்வே, இட் பிகேம் பாரிஸ் கார்னர், ஒன் ஆஃப் த வெரி ஃபியூ நேம்ஸ் விச் ஆர் பிரைவேட் கம்பெனியோட பேர் வந்து ஒரு இடத்துல இருக்குது. குரோம் பேட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் குரோம் லெதர், அந்த மாதிரி பாரிஸ் கார்னர் இருக்கும். பர்மா பசார் ஆஃப் கோர்ஸ் இஸ் தேர்ஸ் எ லாட் ஆஃப் கனெக்ஷன் பிட்வீன் மெட்ராஸ் அண்ட் பர்மா, ஆஸ் வி நோ தட் பர்மீஸ் ராயல் ஃபேமிலி இட்செல்ஃப் வாஸ் ஹியர் இன் மெட்ராஸ். சோ இந்தியன்ஸ் ரொம்ப பேர் பர்மால இருந்தாங்க. சோ அட் எனி பாயிண்ட் ஒரு பிரச்சனை வரப்ப அங்க இருந்து ரெஃப்யூஜிஸ் வருவாங்க. 1940 இவாகுவேஷன் 43 டைம்ல when மெட்ராஸ் வாஸ் வெகேட்டிங், பர்மீஸ் were actually coming into Madras, I mean Indian Burmese. So அவங்களுக்காக கவர்மெண்ட்ல எப்பவுமே அலாட் பண்ண போறது நிறைய. இந்தியாவில் மெட்ராஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 இடத்துல பர்மா காலனி இருக்கும். பெரிய இவர் இருக்கும், ஐயனார் இருக்கும், முனீஸ்வரர் இருக்கும், பர்மா காலனி அவர் ஃப்ரெண்ட் தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் டைம் நீங்க மறப்ப பாருங்க மெட்ராஸ்ல ஒரு 40 அடி முனீஸ்வரர் இருக்கும் பர்மா காலனியில. They brought back their own culture from Burma. They were allowed to do all this business because they have foreign contact. இவனும் அந்த ஒரு பிளாக் ரைஸ் இருக்கும், கவனி அரிசின்னு செட்டிநாட்டில் ரொம்ப காமன், they make a sweet out of it. இன்னைக்கு பர்மா பசங்க தான் கிடைக்கும், கம்ஸ் ஃப்ரம் பர்மா. தே ஸ்டில் ஹேவ் கான்டாக்ட்ஸ் வித் பீப்புள் தேர், தே ஹேவ் ரிலேட்டிவ்ஸ் தேர். இப்போ நிறைய டீடைல்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் த பர்மீஸ் ரிஃப்யூஜிஸ் தே கோ பேக் டு பர்மா அண்ட் ஆர் நாட் அலவுட் இன் இன்டர்ன் பண்றப்போ த தமிழ் வில்லேஜ் இன் மணிப்பூர்னு ப்ரௌஸ் பண்ணி பாருங்க. மணிப்பூர்ல ஒரு வில்லேஜே வந்து தமிழ் பேசும் பர்மா பார்டர்ல. தே ஆர் பர்மீஸ் பீப்புள் ஹூ வென்ட் பேக் அண்ட் ஆர் நாட் அலவுட் இன் டு த கவர்மெண்ட் பை த கவர்மெண்ட் இந்தியன்ஸ் தமிழ்ஸ். ஸோ த சேகர்னு ஒருத்தர் அந்த இது லீடரா இருக்காரு இதுல, ஒரு ஒரு வில்லேஜ் அப்படியே நம்மளோட கல்யாணங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க பர்மாக்கே போனீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. When I was in Burma 3-4 years back, there are more than 1 lakh Tamils in Rangoon மட்டும். சர்ச்சஸ்ல வந்து எவ்ரி வீக் வந்து 2 days வந்து தமிழ்ல மாஸ் நடக்குது. நம்ம தமிழ் கோயில் எல்லாமே இருக்கு. ஒரு செட்டியார் கோயில் இருக்கு, நாயுடு கோயில் இருக்கு, ஒரு முதலியார் கோயில் இருக்கு. They are all maintaining that. Alla, there was a lot of link between Burma and Madras, so it's not a big surprise that Burma Bazaar was named hence. Thank you sir. Venkat, thank you, it was amazing. Adavadhu any point, anything you can talk about Chennai pathi, Madras pathi ungalku theriyadukiranaala illa it's just amazing. So there are two quick questions before we wrap up. மெட்ராஸ் ஹிஸ்டரி அண்ட் இங்கிலீஷ் பத்தி பிஹெச்டி பண்றதுக்கு ஏதாவது ஐடியா கொடுப்பீங்களா அப்படினுட்டு கேட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் பில்டிங்ஸ் இன் மெட்ராஸ் சார், லவ்லி டாபிக். அதே மாதிரி ஐ வுடன்ட் சே எப்படின்னா பிரிட்டிஷ் ஃப்ரீ ட்ரேடர்ஸ் இன் மெட்ராஸ்,
the East India Company's growth in Madras. Ellame adequate information is available. PhDs was already done. But I will suggest one thing. Note panikunga, whoever asked that question. Shodh Ganga, S-H-O-D-H-G-A-N-G-A website. All Indian PhDs and all Indian MPhils, the entire thesis is there. You will get a lot of ideas. Now, I suggest that to a lot of people who are academics. I tell a lot of people who are academics. Not even for those in PhDs. Those who want to know more about Madras or any topic in India, you should go to Shodh Ganga website and see them. Fantastic. Thank you. And for all namakuda inenjirukka ella nanbargalukkum, I would strongly recommend look up Venkat's Madras Minutes, where he brings in beautiful small informations on a regular basis. Although Venkateshik vandu nariya parinamangal irukku, or eluthalar, or cultural heritage preserver, Kuvam and Madras, அதாவது கூவம் வந்து ஒரு புனிதமான நதிங்கிறத பத்தி அவரால் ஒரு மணி நேரம் பேச முடியும். அந்த அளவு விஷயம் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது வந்து இட்ஸ் அ ஸ்மெல்லி ரிவர் விச் வாஸ் யூஸ் ஃபார் நேவிகேஷன். ஆனா அது எல்லாத்தையும் கூட ஒரு இண்டிபெண்டன்ஸை பத்தி நீங்க பேசுங்களேன். நான் வந்து why don't I talk about Chennai movies in the 40s, there's lots of snippets பா அப்படின்னாரு. But we said, shall we explore this? And you've just kept us all spellbound. There is an interesting element to this Independence Day event. So, ஒரு 4 weeks, 6 weeks முன்னாடி வந்து நம்ம பவித்ரா வந்து did a workshop for children on how to write a story. It was a very interesting program wherein the children quizzed her and got snippets out of it. On the back of it வந்து நம்ம குழந்தைகளுக்காக ஒரு 999 words short story competition வச்சோம். Pavitra has judged them all and we are all eager to find out who the winners are. Komati, over to you, Ma. Thank you, Venkat sir, for a mind-blowing talk today. It was amazing. Evlo nariya vishayam therinjikittom. Thank you, sir. Welcome. Thank you, sir. The dream to achieve in the competition vandu romba nalla pochu. And the stories ellam chinna kulandhainga athana alaga pannirundinga. Pavitra vandu ellarkum or individual feedback amichirukanga. Adha naanga email pannuvom. In terms of contemporary style, Daksh romba nalla pannirundinga three adventures la. Anandita, your screenplay style was beautiful in Back to the Future. Layout of the story, Tenmori, a girl from the past, was absolutely wonderful, Ma. Our youngest author prize in the Akshara, who's 8 years old, adhum thaan kaiyezhuthila romba alaga ezhundha, very beautifully done. Third place goes to Mithun. Mithun irukkingaya ange, Mithun, about the Cholas, gift from the Cholas in it. Actually, he had written something like, you know, about avanga ezhudhum bodhu avan solliruppaaru, he took pains to describe the festival atmosphere of Thanjavur in a very kind of auspicious occasion. Solliruppaanga avan or line la ezhudhirpaan pol irukku, it merged with the sky like juice mix dissolving in a glass of water and it made her laugh. Very millennial kid appdin comment pannirukanga Pavitra. Thank you, Auntie. Well done, Mithun. The second place goes to Mitra. Mitra irkingla? மித்ரா, நீங்க போட்டிருக்கீங்க உங்களோட புக் வந்து ட்ரீம் வித்இன் அ ட்ரீம். அது உங்களோட எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன்ஸ் வந்து தி கிரேட்ஃபுல் சவுண்ட் ஆஃப் ஸ்வோர்ட் அகேன் ஷீல்ட் கிளைம்ட் த்ரூ தி அட்மாஸ்பியர் ஃபார் தோஸ் ஹூ ஆர் லெஸ் ஃபார்ச்சுனேட் ஸ்வோர்ட் டிப்ஸ் சப்மர்ஜ்ட் பினீத் தி ஸ்கின். யூ ஹட் கிளியர்லி கோன் டு தி ட்ரபிள் ஆஃப் ஆடிங் அ லாட் ஆஃப் டிஸ்கிரிப்டிவ் ப்ரோஸ் அண்ட் இமேஜினரி மா. ஸோ யுவர் இண்டிபெண்டன்ட் திங் ஃப்ரம் பவித்ரா வுட் பி இமெயில் டு யூ. வெல் டன், யூ காட் தி செகண்ட் பிளேஸ். Thank you, Auntie. The first place goes to Nikita Mahesh. Nikita, irkingla? She, Pavitra shares, she loves the story. Not only did it focus on a heroine and a cause not often made the subject of children's fiction, it also tied neatly into the historic event that literally changed world history, the First World War I. She thought it was really smart to connect Emmeline Pankhurst with the war, especially when it was her decision to shelf her dream and that actually helped her achieve it by showing the world how capable women really could be. What a clever use of technique, history, and a neat twist at the end too.
Well done, Nikita. Awesome. You get the first place for the dream to achieve. And hope all your dreams come true as well. Thank you, Auntie. Thank you, Mother. Thank you, darling. Birthdays. Next, we come to birthdays. Indavaram birthday vandu Harini Ganesan, Anandita Venkatraman, Uma Chitra, Aparam, Varapora Sabakama, Akila, இவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள்ல மட்டும் இல்லாம பிறக்கும் ஒவ்வொரு நாளிலையும் சிறப்பா அமையறதுக்காக இணையத்திறனை மூலமா வாழ்த்துகிறோம். நன்றி. ஐஸ்வர்யா, இன்றைய லாஸ்ட் டைம் பவித்ரால இருந்து நம்ம நிறைய எழுத்தாளர்கள் உருவானாங்க. இப்ப நம்ம வெங்கட் சார் பேச்சுல இருந்து நிறைய ஹிஸ்டோரியன்ஸ் உருவாவாங்கன்ற நம்பிக்கையோட இருக்கிறோம். தேங்க்யூ அகேன் வெங்கட் சார் ஃபார் கமிங் டு இணையத்திறனை வித் அஸ். பிஃபோர் வி ஆல் லீவ், ஐ ஜஸ்ட் ஆல்வேஸ் லீவ் வித் அ லிட்டில் நோட். Life becomes a masterpiece when you learn to master the piece. On this Independence Day, wish you all the peace and happiness and hope it continues on to days and days beyond. இனியதினையில் இணைந்திருக்கும் அத்துணை இனிய நெஞ்சங்களுக்கும் இனிய சுதந்திர தினநாள் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு நல்ல ப்ரோக்ராம் வந்து சந்திப்போம். அடுத்து வர ப்ரோக்ராம்ஸோட டாபிக்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ண விரும்புகிறோம். குமரன் ஒருத்தர் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வந்து நம்ம கூட பேச இருக்கிறாரு. ரோபோட்டிக்ஸ் பத்தி சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம், சின்ன குழந்தைங்களும் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கும் ரோபோட்டிக்ஸ் பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து நம்ம ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். ஸ்ரீராம் வந்து வெப்சைட் எப்படி அமைக்கிறது, சோ டெக்னிக்கல் விஷயமா அவர் சொல்ல இருக்கிறாரு. மற்றும் ஃபேமிலி கைண்ட் ஆஃப் யூனோ கேம் ஷோ மாதிரி நடத்தலாம், ஒரு ஃபன்னாகவும் பண்ணலாம், ஒரு பிரெயினுக்கு மட்டுமே மேல வேலை கொடுத்துடலாம, ஒரு ஃபேமிலி இவெண்ட் மாதிரியும் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த லுக் அவுட் ஃபார் த நெக்ஸ்ட் 4 weeks, அடுத்த 4 வாரங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோக்ராம்ஸ் இருக்கும் த்ரூ த சம்மர் ஹாலிடே. ஸோ அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கும் வரை எங்களிடம் விடைபெறுகிறது. இணையத்தினையில் இணைந்திருக்கும் அத்தனை இணைய நெஞ்சங்களும் வணக்கம்.